Hare Krishna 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 Hare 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 Rama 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 Hare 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 Krishna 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 Hare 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 Rama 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 Hare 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 Krishna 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 Hare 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 Rama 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 Hare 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 Krishna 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 Hare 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 Rama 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 Hare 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 Krishna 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 Hare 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 Rama Rama Hare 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 Krishna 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 Hare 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 Rama Rama Hare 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 Krishna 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 Hare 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 Rama Rama Hare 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 Krishna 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 Hare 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 Rama Rama Hare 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 Krishna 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 Hare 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 Rama Rama Hare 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 Krishna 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 Hare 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 Rama Rama Hare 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 Krishna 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 Hare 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 Rama Rama Hare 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 Krishna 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 Hare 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 Rama Rama Hare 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 Krishna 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 Hare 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 Rama Rama Hare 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 Krishna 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 Hare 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 Rama Rama Hare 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 Krishna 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 Hare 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 Rama Rama Hare Hare Jai Shri Krishna Chaitanya Prabhu Nityananda Shri Advaita Gadadhara Shri Vasadi Gaurav Bhakta Vranda Hare Krishna Mataji Hare Krishna Mataji Hare Krishna Mataji Pranam Mataji Hare Krishna இன்னைக்கு யாரெல்லாம் படிச்சீங்க? Hare தனலட்சுமி Krishna மாதாஜி Mataji, Pranams Mataji. ஹரே கிருஷ்ணா காந்திமதி மாதாஜி தனலட்சுமி மாதாஜி ரெண்டு பேர் படிச்சாங்க மாதாஜி. அதுல அந்த இதுல மார்க் பண்றேன் பார்த்தா yellow கலர் போட்டு வைக்கிறேன். So we will have an idea. The மாதாஜி தனலட்சுமி மாதாஜி நேத்தியும் படிச்சாங்க இல்லையா? ஆமா மாதாஜி. அந்த இதுல yellow patch மாதிரி போட்டுடணும். ஓகே நான் போடுறேன். In case if you don't know. அப்படின்னா நமக்கு தெரியும் யார் வந்து என்னைக்கு படிச்சாங்க அப்படி. ஓகே அண்ட் வெரி நைஸ். நம்ம கிளாஸ்க்கு வரும்போது இதுதான் ஒன்று கேட்கறதுக்கு இதா இருக்கும். when you start இல்லையா இப்போ வார்மிங் அப் எக்ஸசைஸ்லாம் இந்த இதுல ஜிம்ல எல்லாம் போனா என்ன பண்ணுவாங்கன்னா ஃபர்ஸ்ட் எல்லாம் கொடுக்க மாட்டேன். ஃபர்ஸ்ட் எக்ஸசைஸ் தான் டு வார்ம் அப் யுவர் பாடியை வந்து வார்ம் பண்ணிட்டு அப்புறம் தான் வந்து ப்ராப்பர் எக்ஸசைஸே கொடுப்போம். அந்த மாதிரி எல்லாத்துக்கும் இப்போ ஒரு ப்ரேயர்னு கொடுத்துருக்கோம். அந்த ப்ரேயர் இஸ் வாட் டு இன்வோக் தட் மூடு. அந்த ஒரு மூடு கொண்டு வரதுக்கு அந்த ஒரு ப்ரேயர்ஸ் எல்லாம் அது போலதான் நமக்கு இந்த ஜபம் இஸ் லைக் தட். அதுக்கப்புறம் இருக்கவே இருக்கு பிரணதி இஸ் ஃபார் நமஸ்காரம். ஓகே இதெல்லாம் நம்ம எங்கேன்னு படிக்கிறோம்? இஸ்கான் மங்களூர்ல இருந்து படிக்கிறோம். ஸோ கோட்டான கோட்டி அவங்களுக்கு ஒரு நன்றியை தெரிவித்து ஆச்சாரியர்களுக்கெல்லாம் நன்றியை தெரிவித்து நம்ம வந்து வகுப்பை ஆரம்பிக்கலாம். கொஞ்சம் பெருசு பண்ணுவோம். சின்னதா இருக்கா எது நான் இதுல போட்டிருக்கேன் உங்களுக்கு அந்த டிரைவ்ல போட்டிருக்கேன். அதே எடுத்து L3ல போட்டேன். அல்ல L3ல என்னது 3 PM போட்டேன். 3 PM இன்னும் கொஞ்சம் சுருக்கி கொடுத்துருக்கலாம். மிஸ் ஃபார் பேசிக் லெவல் கொஞ்சம் கம்மியா இருக்கும். அப்புறம் L2 கொஞ்சம் பழகிருப்பாப்போ 2-3 ஸ்லோகம் ஆட் பண்ணா. L3 நேற்றுக்கு நான் பார்த்தோன்னே பார்த்தேன் நிறைய பேருக்கு வந்து அந்த நிறைய பேர்னா நீங்க படிக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டப்பட்டேன். அதனால எடுத்துட்டேனா அதெல்லாம் பாகவதம் ஸ்லோகாஸ்லயே அதெல்லாம் எடுத்துட்டேனா அது பார்க்கலாமே. இதுக்கப்புறம் இன்னும் நல்லா பழகிடுச்சுன்னா அப்புறம் அதுவும் நடுவில் இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கலாம். நோ ப்ராப்ளம். இவ்வளவு படிக்கணுமான்னு அந்த ஒரு இது மாதிரி வரக்கூடாது. வெறுப்பு வந்துடும் தெரியுமா? படிக்க வரலன்னா அந்த மாதிரி ஒரு தோணும். ரொம்ப கஷ்டம்ப்பா இதெல்லாம் நம்மளால படிக்க முடியாது அந்த மாதிரி இருக்கக்கூடாது. எதுவுமே நம்ம வந்து நாக்கு பழகிடுச்சுன்னா அப்புறம் ஒருன்னா நம்ம வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணலாம். இதே L2 நான் உங்களுக்கு எடுத்திருந்தேன்னா இதெல்லாம் நான் அப்பவே வந்துடும். அப்புறம் அந்த ஸ்ரீமதாம் எல்லாம் நன்னாவே வந்திருக்கும். So this is how high, see this is my என்னோட வே ஆஃப் போடுறது. அதனால சொல்றேன். ஓகே இன்னைக்கு வந்து மாதாஜி 2 பேரும் தான். காந்திமதி மாதாஜி கொஞ்சம் பாதி படிங்கோ. அப்புறம் தனலட்சுமி மாதாஜி திரும்பி இன்னைக்கும் மாதாஜிக்கு சான்ஸ். ஆனா தினமே தனலட்சுமி மாதாஜி எடுக்கக்கூடாது. வேற ஆனா எல்லாரும் சீக்கிரம் ஜாயின் பண்ணலாம். யாரும் ஜாயின் பண்ணலன்னா என்ன பண்றது? அப்ப மாதாஜி தான் எடுப்பாங்க. கொஞ்சம் சீக்கிரம் வாங்க. 15 நிமிஷம் முன்னாடி இல்லைனாலும் 10 நிமிஷம். அப்புறம் எண்ட் ஆஃப் த கிளாஸ் நம்ம கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ணலாம்னா இந்த டைமிங் பத்தி. உங்களுக்கு எல்லாரும் 3 நாளைக்கு மேல வேணும், சாரி 2 நாளைக்கு மேல வேணும்னாக்கா எப்படி வேணும், என்ன டைமிங் வேணும், இதெல்லாம் நீங்க டைமிங் 3 தான் வேணும் எல்லா நாளைக்கும் வேணும். மண்டே டு ஃப்ரைடே அப்படியெல்லாம் கேட்கறதுக்கு தான் போல் போடலாம்னு நினைச்சேன். அது இன்னும் சரியாகல. அப்ப நான் வந்து சரி வாய் வார்த்தையாவே கேட்டுடலாம். ஓகே சரி யார் படிக்கிறீங்க? இது காந்திமதி மாதாஜி இருக்கீங்களா? நான் படிக்கிறேன் மாதாஜி. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞான திமிராந்தஸ்ய நானாந்தர ஜனாகயா சக்ஷுர் உன்மிலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஸ்ரீ சைதன்ய மனோபீஷ்டம் சாபிதம் ஏன பூத்தலே ஸ்வயம் ரூப கதாமக்யம் ததாதி ஸ்வபதாந்திகம்.
वन्देहं वन्देहं श्रीगुरोः श्रीयुधपदकमलं श्रीगुरून् वैष्णवां च त्रिरूपं साकर्जातं सगखन रघुनाथन्विधं तं सजीविधं दब्सजीवं सात्वैवं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधाकृष्णबाधान् सगखन ललितश्रीविशान् विशाखान् विधांस च हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धु जगत्पथे कोपेश कोपिहा कान्धा राधा कान्धा नमोस्तुते दत्त काञ्चन गौरांगी राधा वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छा कल्पतरुस्य மாதாஜி தனலட்சுமி மாதாஜி படிக்கும் ராதே okay. பிருந்தாவனேஸ்வரி இப்படி படிக்கணும் ராதே பிருந்தாவனேஸ்வரி மாதாஜி okay. படிக்கும் தனலட்சுமி ஹரே okay. கிருஷ்ண மாதாஜி. படிக்கணும். வாஞ்சகல்பாதுஷ மாதாஜி வாஞ்சா மாதாஜி. கேக்குறதா நான் பேசுறது கேக்குறதா வால்யூம் பேசுறது கேக்குது மாதாஜி, சொல்லுங்க மாதாஜி. வாஞ்சா கல்பத்தருபியஸ்ச கல்பத்தரு மரம் கல்பத்தாருபியஸ்ச எல்லாம் தப்பு தப்பாலாம் படிக்கவே கூடாது. வாஞ்சா Okay. இல்ல தப்பா படிச்சேன்னு சொல்லல, நான் சொல்றேன் ஒரு என்னோட அனுபவத்தை பத்தி சொல்றேன். வாஞ்ச கல்பத்தாருபியஸ்ச நமக்கு வாயில வந்தது அதுதான், அதனால நான் அப்படியே படிப்பேன். அப்புறம் ஒரு வாட்டி அது படிச்சுட்டோம்னா அதே தான் மைண்ட்ல இருக்கும், இறக்கவே முடியாது. அப்ப நம்ம என்ன இருக்கோ அது கரெக்டா படிச்சது 2 டைம் கரெக்டா படிச்சதுன்னா வந்துடும் வாயில. வாஞ்சா கல்பத்தரு மரம் இருக்கு இல்லையா, கல்பத்தரு அதை பத்தி தான் சொல்றாங்க. வாஞ்சா கல்பத்தருபியஸ்ச வாஞ்சா கல்பதருப்யஸ்ய ச கிருபா சிந்துப்ய ஏவ ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நம. நமோ மகா வதான்யாய கிருஷ்ண பிரேம பிரதாயதே கிருஷ்ணாய கிருஷ்ண சைத்தன்ய நாம்னே கௌரவத்விஷே நம. குரவே கௌரவசந்திராய ராதிகாயை ததாளயே கிருஷ்ணாய கிருஷ்ண பந்தாய தத் பக்தாய நமோ நம. இங்கேயும் பக்தாய தான் இருக்கு, பந்தாய கிடையாது மாதாஜி. இதுவும் பக்தாய தான், அங்கேயும் பக்தாய தான். கிருஷ்ண பக்தாய பக்தாய நம. மாதாஜி அது நீங்க படிங்க மாதாஜி. நம பங்கஜ் அது எனக்கு தெரியலங்க. இதுதான் படிங்க நீங்க படிங்க. நான் கஷ்டமா உள்ளதெல்லாம் எடுத்துட்டேன். நம சொல்லுங்க மாதாஜி. நம பங்கஜநாபாய நம பங்கஜநாபாய நம பங்கஜமாலினே நம பங்கஜ நேத்ராய நமஸ்தே. அது ப்ரொனன்சியேஷன் எப்படி பங்கஜங்கிரயே கிருஷ்ணாய வாசுதேவாய தேவகி நந்தனாய ச நந்த கோபகுமாராய கோவிந்தாய நமோ நமः. நம ஓம் விஷ்ணு பாதாய கிருஷ்ண பிரேஷ்டாய பூத்தலே ஸ்ரீமதே பக்தி வேதாந்த சுவாமின் இதி நாமினே. நமஸ்தே சரஸ்வதி தேவே கௌரவாணி பிரச்சாரிணி நிர்வேஷ சூன்யவாதி பாஷாத்ய தேவசாரிணி. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ண மாதாஜி. விசேஷம் சொல்றோம் இல்லையா, நிர்விசேஷ சூன்யவாதி பாশ্চাத்ய வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ் பாশ্চাத்ய தேசம் தாரிணி. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதர ஸ்ரீ வாசாதி கௌரவ பக்த விருந்த. ஹரே கிருஷ்ணா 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 ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா கிருஷ்ண ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. கஷ்டப்பட்டு படிச்சதுனால்தான் எடுத்துட்டேன். அப்புறம் பாக்கலாம், இது நன்னா வந்துடுத்துன்னா வி கேன் ஆட். அதெல்லாம் பாகவதம் ஸ்லோகாஸ் தான். இந்த நஷ்ட பிராயுஷம் எல்லாம் இருந்தது இல்லையா, அதெல்லாம் எடுத்துட்டேன். மெதுவா நம்ம படிக்கலாமே. இதுக்கப்புறம் பக்தி சாஸ்திரியில் வேணா ஆட் பண்ணும். ஓகே, ஹரே கிருஷ்ணா. இப்ப நம்ம வகுப்புக்கு போயிடலாமா? நேற்றுக்கு என்ன படிச்சோம் உங்களுக்கு? ஹரே கிருஷ்ணா. எல்லாரும் புரியறதா? ஃபர்ஸ்ட் அது கேட்கவே இல்லை. நான் பேசுறது உங்களுக்கு எல்லாம் புரியறதா இல்ல இன்னும் மெதுவா படி சொல்லுங்க மாதாஜி. ரொம்ப ஃபாஸ்டா பேசுறீங்க. எனக்கு அது ஜெனரலா நான் கேட்டிருக்கேன். ரொம்ப ஃபாஸ்டா பேசுறீங்க, மெதுவா பேசுறேன். அது பை டிஃபால்ட் வந்துடும்.
ஹரே கிருஷ்ணா. ரமேஷ் இல்ல மாதாஜி, நீங்க ரொம்ப இல்ல ஸ்லோவா தான் நல்லா சொல்லிக்கிறீங்க புரியுது மாதாஜி. மாதாஜி. நல்லா புரியுற இருக்கு. உங்களுக்கு ரொம்ப புரியுது. ஸ்லோவா வேண்டாம். ரொம்ப ஸ்லோவா இருந்ததுன்னா அப்புறம் அப்படியே தூக்கி போயிடுங்க. அதுவும் நல்லா வேண்டாம். புரியுது மாதாஜி. ஓகே ஓகே. ஹரே கிருஷ்ணா. புரியறதுனாக்கா எல்லாருக்கும் புரிஞ்சா இந்த தேவையில்லை. இல்ல நீங்க ஏதாவது சஜஷன் கொடுக்கலாம், இப்படின்னு சொல்லுங்க, அப்படி சொல்லி கொடுங்க. நான் உங்ககிட்டயே கேட்டுடுவேன். சில இதெல்லாம் எனக்கு தெரியலன்னா அப்படின்னா என்னதுன்னு உங்ககிட்ட கேட்பேன். நினைவு இருக்காது, அப்ப உங்ககிட்ட தான் கேட்பேன். ஸோ யூ ஆர் ஹெல்பிங் மீ. ஸோ இட் இஸ் நாட் என்டையர் என்னோட கிரெடிட் கிடையாது. ஏன்னா உங்ககிட்ட இருந்து நான் கொஞ்சம் படிச்சு நான் வந்து ஒரு டெலிவர் பண்றேன். ஒரு இந்த இது என்னது ஒரு சேவா மாதிரி பண்ணிட்டு இருக்கேன். ஓகே. நமக்கு என்ன நேத்து என்ன படிச்சோம்? அருவவாதிகள். எஸ், எல்லாம் இருந்து இதுதான் நம்ம என்ன படிச்சோம். இன்னும் நம்ம ப்ரிஃபேஸே முடியல. இன்னும் அடிஸ்தானம் தான் பண்ணிட்டு இருக்கோம். என்னது ஃபவுண்டேஷன் ஸ்டோன் நல்லா ஸ்ட்ராங்கா போட்டாதான் மேல அடுக்குமாடி நல்லா கட்டலாம். சோ இது என்னது ஆன்மீகத்துல இருக்கிறவங்க ரெண்டு பிரிவா பிரிக்கலாம். ஒண்ணு வந்து உருவத்தை வைத்து வழிபடுபவர்கள் உருவவாதி. அப்புறம் வேறொருத்தர் யாரு? அத்வைத பிலாசபி. அருவவாதி. அவங்களுக்கு வந்து மியூட் பண்ணிங்க. உருவம் இல்லாதக்கு இப்ப பண்றவங்க இது அருவவாதி. அப்படின்னா என்னது? உருவம் இல்லாதக்கு அவங்க பகவானை நம்புறாங்க. அவங்களும் வந்து ஆனா அவங்களோட வேற இது கான்சியஸ் லெவல் அந்த மாதிரி பேசுவாங்க. நமக்கு அதை அவங்க என்ன பண்றாங்க நமக்கு தெரிஞ்சுக்க வேண்டாம். நம்ம எல்லாம் உருவவாதிகள் தான். எப்படின்னா என்னது? நம்ம ஜீவாத்மா தனிய பரமாத்மா தனிய, நம்ம அவருக்கு எப்பவுமே தொண்டு புரியணும். நம்மளும் சச்சித்தானந்தா தான், அவங்களும் சச்சித்தானந்தா தான். குவாலிட்டி சேம். ஏன்னா அவங்க கடவுள் என்ன சொல்றாரு? நான் தான் உங்களுக்கு தந்தை அப்படிங்கிறார். அப்ப தந்தையோட ஏதோ ஒரு குவாலிட்டி நமக்கு இப்ப நம்ம ஜெனட்டிக்கா எல்லாம் பாக்குறோமே, சயின்ஸ்லயும் அதானே பாக்குறோம் இல்லையா? ஜீன்ஸ், அப்பாவோட ஜீன்ஸ் வந்திருக்கும், ஏதோ ஒரு அம்மாவோட வந்திருக்கும், மாமாவோட வந்திருக்கும், அத்தையோட வந்திருக்கும். அந்த மாதிரி ஜெனட்டிக்கலி வி ஆர் இன்ஹெரிட்டிங் இல்லையா? அதே போலதான் வந்து பகவானுக்கு என்னெல்லாம் அம்சம் இருக்கு, சச்சித்தானந்தா, நமக்கும் அது போல இருக்கும். அப்ப நம்மளும் கடவுளானா இல்லை. அவர் வந்து பெரிய அளவுல எல்லா இடத்துலயும் பரவி அந்த மாதிரி இருக்கார். நமக்கு அதெல்லாம் கிடையாது. நம்ம ஒரு துளி, இந்த பெரிய கடல்ல ஒரு துளி தண்ணி எப்படி இருக்கும்? உப்பு ரசத்தோட தான் இருக்கும். அந்த இது உப்பு ரசம் ஃபுல் கடவுள்ல இது கடல்ல இருக்கிற தண்ணியும் உப்பு ரசத்தோட தான் இருக்கும். அதே போல வேற என்ன எக்ஸாம்பிள் கொடுக்குறாங்க இவங்க? பிரபுபாத கொடுத்தா என்னது? தீப்பொறி, பெரிய ஃபயர். அந்த ஃபயர்லயும் என்னது? நல்ல நெருப்பு இருக்கும், வெளிச்சம் இருக்கும். அதேதான் வந்து சின்ன பொறி. ஒரு இப்ப நம்ம அந்த இதெல்லாம் பட்டாசுலாம் படிக்கும்போது கம்பிலாத்திரை எல்லாம் சொல்லுவோமே, அதுல அந்த தீப்பொறி அது கொஞ்சம் பட்டாலும் ஒரு அப்பா கொள்ளிடும் இல்லையா? நம்மளோட இது ஸ்கின் எல்லாம் எரிஞ்சு போயிடும். அந்த மாதிரி. ஏன்னா அது தன்மை சேம். அதேதான் தன்மை சேம், குவாலிட்டி சேம், ஆனா குவான்டிட்டி ரொம்ப சின்னது. அதேதான் நம்ம அந்த கன்செப்டை வச்சு புரிஞ்சுக்கலாம். சோ நம்மளும் வந்து சச்சித்தானந்தா, பகவான் சச்சித்தானந்தா. ஏன்னா நம்ம அவரோட பசங்க, நம்ம அவரோட குழந்தைகள். அப்ப அதே குவாலிட்டி இருக்கும், ஆனா அளவு வந்து சின்னதா இருக்கும். அதெல்லாம் வரும் நம்ம பகவத்கீதாலே படிச்சாதான். திரும்பி திரும்பி இதை படிக்க படிக்க நமக்கு வந்துட்டே இருக்கும். அப்புறம் என்னது? ஆன்மீகவாதிகள். இது மற்றொரு வகையான ஆன்மீகவாதிகள் வைஷ்ணவர்கள் என்று அறியப்படுகின்றனர். இப்ப ராமானுஜாச்சாரியரை தான் ஃபாலோ பண்றாங்க, மதுவாச்சாரியர், விஷ்ணு சுவாமி, இவங்களெல்லாம் யாரு? இவங்க எல்லாருமே வைஷ்ணவர்கள். ஏன்னா வைஷ்ணவர்கள் எப்படி என்ன பிலீவ் பண்றாங்க? கடவுள் இருக்கார், கடவுளோட உருவம் இருக்கு, நாம வழிபடணும். சரி, நமக்கு அப்போ மோட்சம் கிடைச்சு போன அப்புறம் என்ன கால் மேல கால் கொண்டு உட்காரலாமா? நமக்கு கோலோக விருந்தாவனத்துல போனோம்னா அங்கேயும் பண்ண மாட்டோமா? அங்கேயும் நம்ம என்ன பண்ணணும்? பகவானுக்கு சேவை புரியணும். பகவானுடைய இது என்னது? பஜன், கீர்த்தன், அவருடைய புகழை பாடி அந்த மாதிரிதான் பண்ணணும் அப்படின்னு. ஓகே. இப்ப இதுல என்ன அதெல்லாம் படிச்சுட்டோம். உண்மையில் அவர் தம்மை மறைத்துக் கொண்டிருந்த உருவவாதியை. சங்கராச்சாரியரை பத்தி சொல்றார். சங்கராச்சாரியரும் என்ன அத்வைதா பிலாசபி தான் ஃபாலோ பண்ணிட்டு இருந்தார். ஆனா ஒரு ரீசனுக்கு, அது இன்னைக்கு சொல்லிடலாமா? சொல்லிடலாம். ஆக்சுவலி நேற்றுக்கு வந்து டைம் ஆயிடுது. அது அந்த டைம்ல என்ன இருந்ததுனாக்கா, இது பலி கொடுத்துட்டு எல்லாம் இருந்தாங்க. அப்போ இல்ல, பலிக்கு முன்னாடி வேற என்ன ஆரம்பிக்கணுமே, எங்கன்னு வந்தது சொல்றேன். அது வந்து என்னன்னா இது பகவானுக்கு வந்து அது வந்து இதோட புத்தரோட அதெல்லாம் பலியில இருந்து கொண்டு வந்தது. ஓகே. சங்கராச்சாரியருக்கு எப்படின்னாக்கா அவர் என்ன சொல்றாருனாக்கா, அந்த கடவுளை வந்து ஒரு உருவம் வைத்து நம்ம வந்து வழிபட முடியாது. அப்படின்னா இப்ப கடவுள் அந்த உருவம் பக்கத்துல என்ன இருக்குன்னா அதுல கடவுள் இல்லை, அது அப்படி அர்த்தமா? அந்த மாதிரி இல்லையே. கடவுள் தான் எல்லாத்தையும் படைத்திருக்காரு. இந்த காற்று, மண்ணு, ஆகாயம், தட் இஸ் ஸ்பேஸ். ஆகாயம்னா நாட் ஒன்லி தட் ஸ்கை, எவ்ரிவேர் ஸ்பேஸ். ஸ்பேஸ் எல்லா இடத்துலயும் இருக்கு இல்லையா? ஒரு குடம் இருந்தாலும் இருக்கும், ஒரு சின்ன பொருள் அதுக்குள்ள ஒரு ஹோல் இருந்ததுன்னா, ஒரு ஓட்டை இருந்தாலும் அதுக்குள்ளேயும் ஸ்பேஸ் இருக்கு, அங்கேயும் கடவுள் இருக்காரு. அப்ப எல்லா இடத்துலயும் கடவுள் பரவி இருக்காரு. அப்ப வந்து நம்ம எப்படி ஒரு உருவம் வைத்து அதுதான் கடவுள்னு எப்படி நீங்க சொல்லலாம் அப்படின்னு அவங்க வாதிடுவாங்க. அது அவங்க வந்து இன்டெலெக்சுவலா பேசுறாங்கன்னு நினைப்பு அவங்களுக்கு. பட் நம்ம என்ன பண்றோம்னா, உருவம் இல்லாம இருந்ததுன்னா நம்ம எப்படி பகவானை வந்து இது பண்ண முடியும் இல்லையா? அவருக்கு நைவேத்தியம் பண்ணணும், அவருக்கு ஆஃபர் பண்ணணும், ஒரு மாலை சாத்தணும்னா என்ன பண்ண முடியும்? உருவமே இல்லைன்னா என்ன பண்ணுவோம்? உருவம் வைத்தே நமக்கு வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கு. அவருக்கு ஆஃபர் பண்றதும், அவருக்கு காலையில் மங்களாரத்தி அவர் தரிசனம் கொடுக்கறது எப்படி இருக்கிற நம்ம போகவே மாட்டேங்கிறோம். எவ்வளவு பேர் வரது இல்லை இல்லையா? முக்கிய இப்ப என்ன 800 வரைக்கும் வந்திருக்கு. plenty of people are there. இஸ்கான் மங்களூர்ல பார்த்தா இப்ப புது லாங்குவேஜ் ஒரு ஆட் பண்ணிருக்காங்க, நேபாளி.
13வது லாங்குவேஜ். அவ எவ்வளவு பேர் படிக்கிறாங்க, அது எல்லாரும் வந்து எவ்வளவு இருக்கும், 10,000 மேல போகும். ஆனா எவ்வளவு பேர் வரமாட்டேங்கிறா. இன்னைக்கும் வந்து அவங்களுக்கு தூக்கம் தான் பெருசா போறது. ஓகே, பட் 10% விட்டுடலாம், வயசானவங்க என்னது ஷிஃப்ட் டியூட்டில இருக்காங்க அப்படின்னு. ஆனா நிறைய பேர் இன்னும் அது செகண்டரி தான், அதை பார்க்கலாம், அதெல்லாம் முடியாது, இப்போதைக்கு முடியாது, குழந்தை பசங்க இருக்காங்க, ஹஸ்பண்ட் இருக்க, ஏதோ ரீசன் அவங்க இருந்துட்டே இருக்கும், நம்ம லைஃப்ல ஏதாவது தடங்கள் இருந்துட்டே இருக்கும். எனிவே என்ன சொல்ல வரேன்னா, ஹரே கிருஷ்ணா. சோ வந்து அப்ப கிருஷ்ணர் வந்து இப்ப நமக்கு அப்ப என்னது, நமக்கு ஒரு உடல் இருக்கிறதுனால நமக்கு ஈஸிலி கோரிலேட் எப்படி பண்ணலாம். அவரை வந்து ஒரு ஆமை ரூபத்துல, அவர்தான் ஆமை ரூபத்துல வந்திருக்கார், மத்ஸ்யாவதாரத்துல வந்திருக்கா, அப்போ மத்ஸ்யாவதாரம் வச்சு நம்ம வழிபடலாமே. அதெல்லாம் அவ்வளவு சுவாரஸ்யப்படாது. ஒரு ராமர்னாக்கா ஓகே, ஏன்னா ஒரு ஹியூமன் ஃபார்ம்ல இருக்கார், ஒரு கிருஷ்ணர் ஒரு ஹியூமன் ஃபார்ம், தட் இஸ் ஓகே. அந்த மாதிரி நம்ம வழிபடலாம். ஏன்னா நம்ம வந்து ஒரு உடல் எடுத்திருக்கிறதுனால நமக்கு அதே மாதிரி ஒரு உடல் கடவுளுக்கும் இருந்தா we can correlate. அவருக்கும் பசிக்கும், அவருக்கு அலங்காரம் பண்ணலாம், அந்த மாதிரி ஒரு கோரிலேட் பண்றதுனால நமக்கு ஈஸியா பக்தி வளரும். அதுக்கு வேண்டிதான் நமக்கு வந்து இது உருவத்தை வைத்து நம்ம பண்றோம். அதர்வைஸ் இட் டசன்ட் மீன் அந்த கிருஷ்ணர் கோயில்ல தான் இருக்க. இப்ப கிருஷ்ணர் கோயிலுக்கு எல்லாம் போறாங்க இல்லையா, எல்லாரும் கோயில் போறவங்க கிருஷ்ணரை இது பண்ண போறேன், தொடர்ந்து போறேன்னு சொல்லிட்டு கோயில போயிட்டு பண்ணிட்டு வந்துருவாங்க. அதுக்கப்புறம் கிருஷ்ணர் இல்லையா, எல்லா இடத்துலயும் இருக்கார். அது மாதிரி நம்ம நினைவு வச்சுக்கணும், கோயில்ல தான் கிருஷ்ணர் இருக்கார், நம்ம வீட்டுல பூஜை அறையில தான் கிருஷ்ணர் இருக்கார், அந்த மாதிரி நினைக்காம எல்லா இடத்துலயும் கிருஷ்ணர் இருக்கா. இருந்தாலும் கிருஷ்ணரை ஒரு உருவத்தோட வழிபட்டுன்னா என்னதுனாக்கா, எனக்கு மாலை சாத்தலாம், அவருக்கு எல்லாம் நைவேத்தியம் பண்ணலாம், அவருக்கு என்னது இது கற்பூர ஆரத்தி எல்லாம் காட்டலாம், அந்த மாதிரி ஒரு எண்ணத்தை தான் பண்றோமே தவிர கடவுள் எல்லா இடத்திலையும் இருக்கார், பரவி இருக்கார், அதுதான் உண்மை. அப்ப அவர் வந்து தேவகிக்கும் வசுதேவருக்கும் ஒரு குழந்தைய பிறக்கிற ஒரு என்ன ஏதோ ஒரு நோக்கத்தோட தான் வரார் இல்லையா. அவர் கிருஷ்ணருடைய தாய் தந்தையின் பெயர் சங்கரர். கிருஷ்ணருடைய தாய் தந்தையரின் பெயரை சங்கரர் விசேஷமாக குறிப்பிடுகிறார். இவ்வாறு கிருஷ்ணரே முழுமுதற் கடவுள் என்பதை எல்லா ஆன்மீகவாதிகளும் ஏற்கின்றனர். சங்கராச்சாரியர் அதை ஏற்றுன்னு சொல்றார். பஜகோவிந்தம் பஜகோவிந்தம் ஏற்றி சொன்னா போல அவரும் அதுதான் சொல்றார். ஆனா அவருடைய ஃபாலோவர்ஸ் தான் வந்து தப்பா புரிஞ்சு, நம்ம இதுல அப்படித்தானே இல்லையா, ஒண்ணு சொல்லிட்டுன்னா அதோ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு அதை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அது என்ன சொல்றாங்க ஏது சொல்றாங்கன்னு சொல்லிட்டு அதான் இப்ப பலியோட என்ன அந்த மாதிரி ஆச்சுன்னா, அந்த காலத்துல என்னன்னா பலியிடுவா இந்த இது குதிரைகள் எல்லாம் அஸ்வமேத யாகம் அந்த மாதிரிலாம் வந்து நிறைய இதுல இந்த அக்னியில வந்து போடுவா. ஏன்னாக்கா அந்த மாதிரி ஒரு பண்டிதர்கள் இருந்தார்கள், அவளோட அந்த உச்சரம் இதுல சான்ஸ்கிரிட் வேர்ட்ஸ்ல வந்து நான் வந்து ரொம்ப கிளியரா நம்ம படிக்கணும். ஏன்னு சொல்றோம்னா, நாட் ஓன்லி கிராமர்னு இல்லை, நம்ம எது இருக்கோ அது கரெக்டா படிச்சோம்னா அதோட அவ்வளவு இஃபெக்ட் வரும். எனக்கு வாயில நுழையல, நான் அது போல படிச்சா அது போல இஃபெக்ட் வரும், அவ்வளவுதான். சோ அது ஆனா நேர்மறையா வேற ஒரு அர்த்தமும் வரும். அதனால அது கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். ஏன்னா சான்ஸ்கிரிட் வேர்ட்ஸ்ல நமக்கு அவ்வளவா தெரியாது அதோட மீனிங் என்னன்னு. சோ அதை வந்து அவங்க என்ன பண்ணியிருந்தாங்க, நிறைய படித்த மேதைகள்னா இந்த இதுதான் பண்ணவங்க என்னன்னா, அவங்களோட அந்த மாதிரி சொல்லிலேயே என்னன்னாக்கா அந்த மாதிரி பேசி அந்த சொல்றேன் ஸ்லோகம்லாம் சொல்லி அந்த ஆவாகனம் பண்ணுவா. அந்த குதிரைகளை ஆவாகனம் பண்ணோன்னா அந்த குதிரைகளுக்கெல்லாம் ஒரு உயிர் பெற்று அவங்க வந்து ஒரு என்னது ஒரு ஹியூமன் ஃபார்ம், ஒரு மனித உருவலை வந்து அவங்க வந்து அதுக்கப்புறம் தியானம் பண்ணி பகவானை அடையறதுக்கு அது ஒரு என்னது ஒரு பாதை. இல்லாட்டா அந்த குதிரை வடிவத்தை வந்து அதுக்கப்புறம் வேற ஒரு வடிவம் எடுத்து கடைசி வடிவம் ஆஃப் அனிமலோட எந்த வடிவம்னா பசு. நம்ம இந்த பசுவோட வடிவம் தான் லாஸ்ட். அதுக்கப்புறம் கம் டு இது ஹியூமன் ஃபார்ம். அப்படி எதுலயோ நான் படிச்சதுதான். சோ அந்த மாதிரி இருக்கும்போது அவன் இன்னும் எவ்வளவு பிறவி எடுத்து திரும்பி இறந்து திரும்பி பிறவி எடுத்து அந்த மாதிரி பண்ணும்போது இன்னும் டைம் போகுமே இல்லையா. அதனால அவன் என்ன பண்ணுவாங்கன்னாக்கா, அவங்களோட அந்த தபசக்தியால அவங்களோட அவ்வளவு தபஸ் இதா இருக்கும், அந்த மந்திரம் உச்சாரணத்தினால தபசக்தியினால அது வந்து அக்னியில ஆவாகனம் பண்ணும்போது என்னன்னாக்கா, அந்த மாதிரி யாக யஜ்ஞம் பண்ணும்போது அந்த அனிமலுக்கு ஒரு என்னது ஒரு என்ன புது உயிர் கொடுத்து இந்த உடல் மனித உடல் கொடுத்து அவங்களுக்கு வந்து இன்னும் நல்ல ஒரு இது ஆஸ்பெக்ட். ஆனா இப்ப அது மாதிரி இருக்கா, யாருக்கும் அவ்வளவு நாலேஜ் கிடையாது, யாருடைய வாயிலன்னு அது அவ்வளவு கரெக்டா வர்றதில்லை, அது பலிக்கவும் செய்யாது. அப்போ வராது. அப்ப என்னது, இட் இஸ் லிட்ரலி நம்ம வந்து அதை கொலை பண்றோம்னு அர்த்தம். அது வந்து அக்னியில போட்டோம்னு எனக்கு அது அந்த இது அந்த உடலை வந்து நம்ம வந்து அக்னியில போட்டு அதை அழிக்கிறோம்னு தான் அர்த்தம். இப்ப நம்ம கொலை பண்றோம்னு தான் வரும். அதனாலதான் அதெல்லாம் இப்ப தடையெல்லாம் வந்து அனிமல் ஆக்டிவிஸ்ட் எல்லாம் வந்து கான்ட் டு ஆல் தட் அப்படி இப்படின்லாம் வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனா முதல்ல அந்த மாதிரி எல்லாம் இருந்தது. சோ அப்புறம் இந்த மாதிரி இல்லைன்னா இப்ப வந்து தடை என்னது இந்த இது அந்த என்னது மிருகவதையெல்லாம் பண்ணக்கூடாது, இந்த மாதிரி பலியிடுறதெல்லாம் கூடாது. அப்ப யாரு வந்தானாக்கா இவர் வந்தார், புத்தர். சரி இவாளையெல்லாம் திருத்தணும்னா என்ன பண்ணோம், சரி ஒரு போடலாம், என்னது ஸ்கிரிப்சர் எல்லாம் ஃபால்ஸ், தெர் இஸ் நோ ஸ்கிரிப்சர் அட் ஆல், ஸ்கிரிப்சர்ல எழுதியிருக்கிறதெல்லாம் ஒண்ணுமே இல்லை, யாரோ எழுதினதுதான், அதெல்லாம் ஹம்பக் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஆரம்பிச்சுட்டார்.
மனிதர்கள் அப்படியா, அப்போ மிருகவதம் எல்லாம் பண்ண வேண்டாமா, அதெல்லாம் பலியிட்டா எங்களுக்கு எல்லாம் ஒண்ணும் கிடைக்காது, நீங்க மிருகவதம் பண்ணா பாவம் தான் கிடைக்குமே தவிர இதெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு. அப்ப அதை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. மனிதர்களை தான் சொல்றேனே, ஏதோ ஒண்ணு சொல்ல யாராவது ஒரு பெரிய ஆளு சொல்லிட்டாங்கன்னா அப்படி பிளைண்ட் பிலீஃபா எடுத்துன்னு போயிடுவா. அந்த மாதிரி பண்ணி அவர் வேணும்னே, அவர் யாரு, புத்தர்ங்கிறது ஒரு பகவானுடைய அவதாரம் தான். அந்த மாதிரி அவர் சொன்னதுனால எல்லா மனிதர்கள்லாம் அப்படியா அப்போ மிருகவதை பண்ண வேண்டாம், பண்ணக்கூடாது அப்படின்னு ஆரம்பிச்சார். ஆனா அவர் என்ன சொன்னார், இதெல்லாமே ஃபால்ஸ், இது நம்ம ஸ்கிரிப்சர்ஸ் எல்லாம் ஒண்ணுமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டார். அப்புறம் சங்கராச்சாரியர் வந்தார். சங்கராச்சாரியர்னு சொன்ன அப்படியெல்லாம் இல்ல, ஸ்கிரிப்சர் இருக்கு, உண்மைதான், அதுல போட்டிருக்கிறது எல்லாம் உண்மைதான். அந்த காலத்திலேயே ரிஷி முனிவர்கள்லாம் பகவான் கிட்ட இருந்து கேட்டு ஸ்ருதி காது வழியா கேட்டு எழுதின அவர்கள் இயற்றி அந்த இதெல்லாம் தான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் சொல்லி, அப்புறம் ஓ அப்படியா, அப்போ இது பகவான் இருக்கார், இதெல்லாம் இருக்கு, என்னது நம்ம ஸ்கிரிப்சர்ஸ் எல்லாம் இருக்கு, சொன்ன வேதங்கள்லாம் இருக்கு சொன்னா, ஓ அப்படியா சரி அப்படின்னு சொல்லிட்டு வந்தாங்க. ஆனா அப்புறம் என்ன முட்டாள்கள் என்ன பண்ணாங்க, அதுல எல்லா இதுக்கும் கீழே ஒரு பலஸ்ருதி இருக்கும். ஓ பலன் இது படிச்சா இது வரும், எனது இந்த யாகம் பண்ணினா இந்த பலன் கிடைக்கும், இந்த இது பண்ணா இது கிடைக்கும், எல்லாத்துக்கும் ஒரு பலஸ்ருதி உண்டு. இப்பவும் கூட நம்ம அந்த இதை படிப்போம் இல்லையா, என்னது அஷ்டோத்திரம், இந்த இதெல்லாம் என்னது அந்த இதெல்லாம் இதெல்லாம் படிச்சோம்னா கடைசியில பலஸ்ருத்தின்னு வரும். எல்லாத்துலயும் உண்டுன்னு நினைக்கிறேன் நான். விஷ்ணு சஹஸ்ரநாமத்துல கூட இருக்குன்னு நினைக்கிறேன். சோ எவ்ரிவேர் நீங்க இது படிச்சீங்கன்னா உங்களுக்கு என்ன கிடைக்கும்னு போறோம். பட் வி ஷுட் நாட் பாதர், கிடைக்கிறது கிடைக்கட்டும், நம்ம அதுக்கு வேண்டி பண்ணல, நம்ம பகவானை பிரீத்திப்படுத்துறதுக்கு நம்ம என்ன செயல் பண்ணோம். நான் பகவானை சந்தோஷிப்பிக்க வைக்கிறேன்னா, அவரை ஹாப்பியா வச்சுக்கிறேன்னா, அந்த ஒரு எண்ணத்தை தான் நம்ம பண்ணோம். அவருக்கு ஆஃபர் பண்ற, அவர் என்ன சாப்பிட போறாரு அப்படின்னா 2 இட்லி வச்சா அந்த 2 இட்லி அப்படியே தான் இருக்கும். ஆனா அவர் நுகர்ந்தும் சாப்பிடுவார், கண்ணாலையும் சாப்பிடுவார், எப்படி வேணா சாப்பிடுவார். நம்ம ஆஃபர் பண்ற விதத்துல இருக்கு. நேற்றுக்கு நம்ம விதுராணியோட கதை பார்த்தோமே, அந்த மாதிரி அவர் தோல் கொடுத்தாலும் சாப்பிடுவார். சோ அவர் நம்ம என்ன பாக்குறாருன்னா நம்மளுடைய அன்பைதான் பாக்குறாரு. அப்போ இவர் என்ன சொன்னார், இல்லை கடவுள் இருக்கார், இந்த மாதிரி ஸ்கிரிப்சர்ஸ் எல்லாம் இருக்கு, அதெல்லாம் உண்மைதான் அப்படின்னு சங்கராச்சாரியர் வந்தோன்னு, முட்டாள்கள் இதெல்லாம் என்ன பண்ண ஆரம்பிச்சிருது, நம்ம மனிதர்கள் நம்ம தான் அந்த காலத்துல இருந்திருப்போம் ஏதோ ஒரு உருவத்துல. பலன் எல்லாம் பார்த்துட்டு இந்த பலன் இருந்தா இது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கடவுள் நம்மளே தான் கடவுள். அகம் பிரம்மாஸ்மி, அகம்னா நானே தான் பிரம்மன், எனக்குள்ளேயும் கடவுள் இருக்காரு இல்லையா, நம்மளும் தானே சொல்றோம், நமக்குள்ளேயும் அந்த பரமாத்மா இருக்காரு அப்படின்னு. ஆனா புரிஞ்சுக்கிறவங்க சரியா புரிஞ்சுக்காதிக்கு இருக்கிறதுனால என்ன ஆயிடுதுன்னா எல்லாம் தலைப்பீழா போயிட்டு, ஏன்னா அவரும் பகவானையும் வழிபடுங்கன்னு சொல்லியிருக்காரு. ஓகே, அப்ப இதெல்லாம் தான் ஒரு பெரிய ஒரு இது. அது திரும்பி திரும்பி நம்ம படிக்கும் போது கொஞ்சம் ஒரு மாதிரி கிளியரா வரும். சோ இது ஏன் இதை நம்பணும், கிருஷ்ண உணர்விற்கு நமது அறிவிற்கு கிருஷ்ண உணர்விற்கான நமது அறிவிற்கு பகவத்கீதையே ஆதாரம். இது கிருஷ்ணரிடமிருந்து நேரடியாக வருகிறது. பகவத்கீதையை நாங்கள் பகவத்கீதை உண்மையுருவில், அது ஒரு ஏன் நமக்கு இந்த ஆட் பண்ணியிருக்காங்க, இது இஸ்கான்ல பிரபுபாதா எழுதினதுன்னா உண்மை உருவில், அதை என்ன கொடுத்துருக்கோ அப்படியே கொடுத்துருக்கு. அதுல ஒன்னும் வேற அர்த்தம்லாம் போட்டு இதனால இப்படி இருக்கும் அந்த மாதிரி எல்லாம் கிடையாது. இப்படி என்னுடைய ஆச்சாரியர் என்ன சொல்லியிருக்காரோ அதை நான் எழுதியிருக்கேன். அந்த ஆச்சாரியருக்கு எப்படி தெரியும், என்னோட ஆச்சாரியர் சொன்னதை நான் எழுதியிருக்கேன். அதுக்கு முன்னாடி அவர் சொன்னது அப்படி. அப்ப எங்க பார்த்தோம்னா, நீங்க 4th சாப்டர் பகவத்கீதா 4th சாப்டர் போய் பார்த்தா தெரியும். வைஷ்ணவர் என்னது சூரிய கடவுளுக்கு நான் சொன்னேன் அப்படின்னு வரும். அவர் அவருடைய மகனுக்கு சொன்னார், இக்ஷ்வாக்கு மன்னருக்கு சொன்னார், இக்ஷ்வாக்கு அவருடைய மகன் சொன்னார், அப்படியே வரும் இந்த லீனியேஜ் அந்த மாதிரி வரும். சோ அந்த மாதிரி ஒரு ஞானத்தை தான் நம்ம படிக்கிறோம். அந்த ஞானம் அப்ப என்னது, அது டோட்டலி ஆத்தென்டிக், அதுல ஒன்றும் இது கிடையாது, யாரும் கலப்படம்னா பண்ணலை. ஏனெனில் நாங்கள் கிருஷ்ணர் உயிர்த்திருப்பதை எந்த வியாக்கியானமும் இல்லாமல் அப்படியே இருக்கின்றோம். நமக்கு நம்ம வேற ஸ்கிரிப்சர்ஸ் எல்லாம் வேண்டாம், பகவத்கீதால சொல்லியாச்சு போடும். தட் இஸ் த ஃபைனல் வேர்டிக்ட். அதுவே வேத ஞானம் தூய்மையானது என்பதால் நாங்கள் அதை அப்படியே இருக்கின்றோம். கிருஷ்ணர் கூறுபவை அனைத்தையும் நாங்கள் ஏற்கிறோம். இதுவே கிருஷ்ண உணர்வு அப்படின்னா என்ன அர்த்தம், டோட்டலி have faith in the Lord. பகவான் இடத்துல நல்ல நம்பிக்கையோட நம்ம படிச்சு, அவர் சொல்லியிருக்காரா, நான் மாசுச்சக கவலைப்படாதே, ஒரு ஸ்லோகத்திலையும் அவர் அப்படி அஷூரன்ஸ் கொடுக்குறாரு. நம்ம ஒரு ப்ராடக்ட் வாங்கினா ஒரு கேரண்டி வாரண்டி கார்டுலாம் கொடுப்போம், ஒரு 2 years, அது அவ்வளவுதான் இருக்கும். அதுலயும் வேற அந்த பாட்டு போச்சுன்னா நாங்க வாங்குவோம். வெறும் இந்த மேல ஏதோ அப்படி எல்லாம் வரும், கிளாஸ் எல்லாம் இருக்கும். பகவானுக்கு எல்லாம் ஒரு நோ இஃப் அண்ட் பட்ஸ் எல்லாம் கிடையாது, நோ கிளாசஸ். டோட்டலி நீ என்ன சரணடை, நான் உன்னை என்னுடைய உலகத்துக்கு கொண்டு போயிடுவேன், அப்புறம் உனக்கு பிறப்பு இறப்பு கிடையாதுன்னு அப்படி சொல்றாரு. ஆனா நம்ம முட்டாள்கள் என்ன பண்றோம்னா, பகவானையே நம்ம அவர் சொல்றது நம்பிக்கை பராப்போல இல்லையே அப்படின்னு நினைச்சிட்டு நம்ம ஃபாலோ பண்ண மாட்டேங்கிறோம். அப்ப என்ன பண்ணணும், நம்ம ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வி ஷுட் ஹேவ் ஃபெய்த், நல்ல நம்பிக்கை வரணும். இதுவே கிருஷ்ண உணர்வு. இவ்வாறு ஏற்றல் நேரத்தை மிச்சப்படுத்துகிறது. ஓகே, இது வரைக்கும் நம்ம நேத்து படிச்சோம்னு நினைக்கிறேன். கரெக்ட், இங்க மார்க் பண்ணிருக்கேன். மார்க் பண்ணனால ஒரு கான்பிடன்ஸ் வந்தது, இல்லாட்டா குழம்பிருப்பேன் நானே. ஓகே, ஹரே கிருஷ்ணா. யார் படிக்கிறீங்க? இவங்கதான், இவங்க காந்திமதி மாதாஜி படிக்கிறதா? படிக்கிறேங்க மாதாஜி. படி.
சரியான அதிகாரிகள் தெரியறதா? சரியா சரி தெரியுதுங்க. ஜஸ்ட் 1 சரியா மினிட் ஒரு நிமிஷம், ஜஸ்ட் ஒரு 1 மினிட் கொடுங்க. யாருக்கு ஓகே. புக் வாங்கணும்னு சொன்னது இல்லையா பிரபுஜி? கிருஷ்ணமூர்த்தி இங்க அப்ளை பண்ணிட்டீங்களா பிரபுஜி? இருக்காடா பிரபுஜி? இருக்காரா? ஓகே, வாட்டெவர். அப்ளை பண்ணிட்டேன் மாதாஜி. வெரி குட், வெரி குட். நீங்க அப்ளை பண்ணின அப்புறம் என்ன பண்ணுவோம்னாக்கா, இவருக்கு நம்ம அட்மின்கே ஒரு மெசேஜ் போட்டுருக்கோம். என்னன்னா, she will just see to it that things are getting done. டெம்பிள்ல பேசி அவங்க எங்கிட்ட சொல்லுவாங்க, அப்படி ஒரு கோர்வையா நாங்க வேற யார்ட்டையோ சொல்லி டெம்பிள் வரைக்கும் அது போய் இவர் கொடுத்திருக்கார், பணம் கொடுத்திருக்கார், கிடைச்சதா, எப்போ நீங்க டெலிவரி பண்றீங்க, அந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு நாங்க கொடுத்துருவோம். அது எழுத்தும் போதே அப்ளை பண்ணலாம் மேடம். பண்ணும்போதே பண்ணிட்டாரு மாதாஜி. அவங்க எனக்கு தான் அனுப்பிச்சாங்க. நான் மல்லிகா மாதாஜிக்கு அனுப்பிச்சிருக்கேன். நான் மல்லிகா மாதாஜிக்கு சொல்லிட்டேன் மாதாஜி நேத்தே. இவர் என்ன கேட்டாரு. இன்னும் வரல மாதாஜி. இப்பதான் ஒவ்வொருத்தருக்கா வருதா? பத்மா மாதாஜி இப்பதான் சொன்னாங்க. ஒவ்வொருத்தருக்கா யாத்திரை எல்லாம் போனாங்க, எல்லாம் சேவா பிரபுஜி. கண்டிப்பா வந்துரும் பிரபுஜி. நான் அதை ட்ராக் பண்ணிட்டு உங்களுக்கு நான் இன்ஃபர்மேஷன் பண்றேன். சரிங்களா பிரபுஜி? தேங்க்யூ மாதாஜி. எழுத்து சர்டிஃபிகேட் வரல மாதாஜி. எழுத்து சர்டிஃபிகேட் வரல. நான் உங்களுக்கு தனியா பேசுறேன் பிரபுஜி. நான் தனியா பேசுறேன் உங்ககிட்ட. ஓகே மாதாஜி. தேங்க்யூ. ஓகே, இந்த கிளாஸ் பொறுத்தவரை யாருக்காவது வந்து புக் வாங்கணும்னாக்கா எங்களுக்கு நீங்க பணம் அனுப்பிடுங்க, எல்லாம் ஆஸ் பர் ப்ரொசீஜர் பண்ணிடுங்க. பட் ஒரு வார்த்தை இந்த அட்மின் ஓவர் இஸ் இன்சார்ஜ், இப்ப ஸ்ரீதேவி மாதாஜி இன்சார்ஜ் எடுத்துக்கிறாங்கன்னா அவங்க கிட்ட சொன்னா போறோம், நான் வந்து இந்த புக்குக்கு பணம் கொடுத்துருக்கேன், இந்த ரெசிப்டோட காப்பி கொடுத்து வைக்க. அப்ப இவங்க ஃபாலோ பண்றது ஈஸியா இருக்கும். அதான் இதுதான் அவங்க காப்பி, நீங்க என்னாச்சு அப்படின்னா அவங்க கோரிலேட் பண்ணுவாங்க. அப்ப இந்த மாதாஜி என்ன பண்ணுவாங்க, நம்ம தமிழ் டிபார்ட்மெண்ட்லயே ஒரு ஹெட் இருக்காங்க, மல்லிகா மாதாஜி. ஷீ இஸ் டேக்கிங் கேர் ஆஃப் புக்ஸ். அவங்களுக்கு இந்த இன்ஃபர்மேஷன் போகும். அப்படி இந்த ஹைரார்கி அப்படி போகும்போது என்ன, நமக்கு வேலை சுலபமாயிடும். எல்லாரும் பங்கேற்று அது they will see that உங்களுக்கு எப்படியும் புக்கு கிடைக்கும். டொனேஷன் யாராவது கொடுக்குறீங்களா? எஸ். ஹரே கிருஷ்ணா. யாரோட சத்தம் மாதாஜி காந்தி. அதுவும் வந்து டொனேஷன் யாராவது கொடுக்குறீங்களா? எஸ், நீங்க கொடுங்க, ஒன்னும் இது இல்ல. ஆனா ஒரு ரெசிப்ட் வந்து இந்த அட்மின் யாரு பொறுப்பேற்றுக்கிறாங்களோ அது அப்புறமா நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம், யாரு எதுக்கு பொறுப்பு அப்படின்னு. இல்ல ஸ்ரீதேவி மாதாஜியும் பானம் பிரியா மாதாஜி தான் எல்லாமே பாத்துட்டு போறாங்கன்னா வெரி குட், நீங்களே பாத்துக்கலாம். இல்ல ஓவர்லோட் ஆடுது, ஐ நீட் அசிஸ்டன்ட்னா நம்ம கிளாஸ்ல இருந்து யாராவது வந்து ஹெல்ப்புக்கு வரலாம். ஓகே, இந்த டிபார்ட்மெண்ட் நான் பாக்குறேன். ஹரே கிருஷ்ணமூர்த்தி, சாரி ஃபார் தி இன்டரப்ட். நம்ம மோஸ்ட்லி வந்து இந்த மாதிரி வந்து நம்ம அவங்க பே பண்ணாங்கன்னா அது எங்களுக்கு அனுப்புவாங்க மாதாஜி. நான் அதை அப்படியே அது வந்து வாங்கிட்டு மங்கள மாதாஜிக்கு நான் ரிப்போர்ட் பண்ணிடுவேன் மாதாஜி. அப்ப ஆல்ரெடி நீங்க ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க. வெரி குட். அப்படிதான் மாதாஜி, ஆல்ரெடி அப்படிதான் பண்ணிட்டு இருக்கேன் மாதாஜி. L2ல. ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. அது வெரி நைஸ். நம்ம கிளாஸ்ல என்ன புதுசா யாரும் வரல, எல்லாருக்கும் உங்களுக்கு தெரியும் இல்லையா? எனக்கு தான் எல்லாரும் புதுசா இருக்கு, அதனால எனக்கு கொஞ்சம் கன்ஃபியூஷன். வெரி குட். அப்போ என்ன, அந்த மாதிரி நம்ம எடுத்துன்னு போகும்போது என்னன்னாக்கா டிரான்ஸ்பரண்டா இருக்கும், நம்ம வேலையும் கிளியரா இருக்கும். நம்ம நான் ஒரு இதை பொறுப்பை எடுத்துட்டு இருக்கேன், அது வந்து ஹையர் அத்தாரிட்டி சொல்லியிருக்கேன், அவங்க கிட்டே நமக்கு இன்ஃபர்மேஷன் வரும். அவங்க என்ன பண்ணுவாங்க, மங்கள மாதாஜி வேற டெம்பிள்ல போயிட்டு டெம்பிள் உங்களுக்கு கிடைச்சதா அதோட சர்டிஃபிகேட் கொடுங்க, அது ATG சர்டிஃபிகேட் எல்லாம் கொடுப்பாங்க இல்லையா? அது அவங்க ஏதாவது சொல்லுவாங்க, இல்ல பேன் நம்பர் இல்ல, பேன் கார்டு காப்பி வேணும், ஏதாவது சொல்லுவாங்க. அவங்க அந்த இன்ஃபர்மேஷன் கொடுத்து ஃபைனலி இட் வில் கம் டு நம்ம யாரு டொனேட் பண்ணாங்களோ அவங்களுக்கு. இதெல்லாம் நம்ம வந்து இன்டர்னல் இதுதான், நாட் அ பிக் திங். பட் ஸ்மூத்தா போனோம்னாக்கா இந்த மாதிரி ஒருத்தர் பொறுப்பேற்றுன்னு பண்ணா சரியா. ஓகே. இப்ப வந்து காந்திமதி மாதாஜி படிங்க, பாவம் நிறுத்திட்டேனா, ஏன்னா இதுக்கு தெரியறதான்னு எனக்கு கொஞ்சம் சந்தேகம். கொஞ்சம் தெரியுதுங்க மாதாஜி, தெரியுதுங்க. சரியான அதிகாரியை அல்லது அறிவின் தோற்றுவாயை ஏற்பதில் அதிகமான நேரம் மிச்சமாகிறது. உதாரணமாக, பௌதீக உலகில் அறிவை பெறுவதற்கு 2 வகையான முறைகள் உள்ளன: தொகுத்தறிதல், பகுத்தறிதல். மனிதன் மரணத்துக்கு உட்பட்டவன் என்பதை பகுத்தறிதல் மூலமாக ஒப்புக்கொள்கிறோம். அதாவது மனிதன் மரணத்திற்கு உட்பட்டவன் என்று உங்கள் தந்தை சொல்கிறார், அக்கா சொல்கிறார், எல்லாம் சொல்கிறார்கள். நீங்களும் அதனை ஆய்வு செய்யாமலேயே மனிதன் மரணத்துக்கு உட்பட்டவன் என்பதை உண்மை என்று அப்படியே ஒப்புக்கொள்கிறீர்கள். மனிதன் மரணத்திற்கு உட்பட்டவனா என்பதை நீங்கள் ஆராய முற்பட்டால் ஒருவர் விடாமல் எல்லா மனிதர்களையும் ஆராய வேண்டி வரும். அது மட்டுமின்றி மரணமில்லாத மனிதன் யாரேனும் இருக்கலாம். நான் இன்னும் அவனை சந்திக்கவில்லை என்று நீங்கள் நினைக்க நேரிடலாம். இப்படியாக உங்கள் ஆராய்ச்சி ஒருபோதும் நிறைவேறாது. இந்த வழிகை சமஸ்கிருதத்தில் ஆரோக அதாவது மேல் நோக்கி செல்லும் வழிமுறை என்பார்கள். பக்குவமற்ற புலன்களை கொண்டு சொந்த முயற்சியினால் அறிவை பெற நீங்கள் முற்பட்டால் ஒருபோதும் சரியான முடிவிற்கு வரமாட்டீர்கள். அது சாத்தியமில்லை. ஹரே கிருஷ்ணா. ஒண்ணு வந்து ஆரோகணம்,
இன்னொன்னு வந்து அவரோகணம். அவரோகணம்னாக்க அவதரித்தார் சொல்றோம் இல்லையா, இது அவதாரம்ல எடுத்தாங்கன்னா அது அவதரிக்கிறது. அவதரிக்கிறதுனா மேலேந்து கீழே இறங்கி வராங்க, அவங்களோட உலகத்துல இருந்து ஒரு உருவம் எடுத்து இங்க வராங்க. ஆரோகணம்னாக்க இங்க இப்படி கீழே இருந்து மேல போறது, அந்த மாதிரி. சோ இது வந்து எப்படின்னா டூ வேஸ், ரெண்டு விதமா வந்து ஒரு செய்தியை நம்ம உட்கொள்ளலாம். எப்படி? ஒண்ணு வந்து இண்டக்டிவ், புது அறிவு, தொகுத்தறிவு, அதாவது தொகுத்தறிதல். அப்புறம் வந்து பகுத்தறிவு. ஓகே, அதுதான் இப்போ இதுல கொடுத்துருக்காங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இது என்னது, யாரோ இறந்து போறாங்க, இட் இஸ் அண்டர்ஸ்டுட். ஒரு பிறவின்னு இருந்ததுன்னா ஒரு இறப்பு இருக்கும் அப்படின்னு. போன துக்கம் இருக்கு, அது வேற விஷயம். பட் ஒரு பிறந்திருக்கு, ஒரு குழந்தைய பிறந்திருக்குன்னா அது ஒரு 90, 100, 120 வயசு வருஷம் வாழ்ந்தாலும் அது இது ஒரு நேரத்துல அதுவும் வந்து இறந்து போகும். சோ இது வந்து என்ன, யாரும் நமக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டாம். அது வந்து நமக்கு வி ஆல்ரெடி நோ. அதுதான் வந்து இண்டக்டிவ். அப்புறம் இன்னொன்னு வந்து ஆராய்ச்சி மூலமா, அது வந்து நான் வந்து அப்படி நினைச்சு பார்த்தேன், இப்படி பண்ணினேன், அது மாதிரி எல்லாம் நீங்கள் நினைக்க நேரிடலாம். என்னது, மரணம் இல்லாத மனிதன் யாரேனும் இருக்கலாம், நான் இன்னும் அவனை சந்திக்கவில்லை. ஒருவேளை அப்படி இருக்கலாமோ, மரணம் இல்லாதக்கு மரணம் சம்பவிக்காம சில பேர் இருந்தாக்கா பார்க்கணும், ட்ரை டு, அந்த மாதிரி அப்படியெல்லாம் இல்லவே இல்லை. மரணத்தோட ஆஸ்பெக்ட் பார்த்தா அந்த மாதிரி கிடையாது. ஸோ இப்படியாக உங்களை ஆராய்ச்சி பண்ணி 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 அந்த மாதிரி சயின்டிஸ்ட் அதான் பண்றாங்க இல்லையா. அவங்க வந்து சயின்டிஸ்ட் வந்து எது வந்து நமக்கு புலன்கள் திருப்தி ஆற போல அதையும் நாங்க கண்டுபிடிச்சோம், இதையும் பண்றோம், இதனால இது கிடைத்ததுன்னு சொல்லிட்டு ஆராய்ச்சி பண்ணி பண்ணி ப்ரூவ் பண்ண பாக்குறாங்க. பட் சிலதெல்லாம் ப்ரூவே பண்ண வேண்டாம், இட் இஸ் அண்டர்ஸ்டுட். நமக்கு அது வந்து நமக்கு அறிவாலேயே நம்ம புரிஞ்சுக்கலாம். சோ இந்த வழிமுறையே சம்ஸ்கிருதத்தில் ஆரோக நம்ம புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு. ஓகே, நெக்ஸ்ட் இதுக்கு போயிடலாம். நெக்ஸ்ட் யாரு? இந்த மாதாஜி, தனலட்சுமி மாதாஜி. அவங்களுக்கு படிச்சப்பறம் நம்ம யாரெல்லாம் ஜபம் பண்ணாலும் அவங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் இது சான்ஸ் படிக்கிறதுக்கு. சும்மா எல்லாரையும் மோட்டிவேட் பண்றதுக்கு எல்லாரும் சீக்கிரம் வந்து ஜபா பண்ணுங்க. படிங்க மாதாஜி. மனோவேகத்தில் செல்லும் விமானம் ஒன்றில் நீங்கள் பறப்பதாக வைத்துக் கொள்வோம். நமது பௌதீக விமானங்களால் மணிக்கு 2000 மைல் வேகத்தில் பறக்க முடியும். ஆனால் மனிதன் வேகம் என்ன? நீங்கள் லண்டனில் மனதின் வேகம் என்ன? மனதின் வேகம் என்ன? நீங்கள் லண்டனில் இருந்தபடியே சுமார் 10,000 மைலுக்கு அப்பால் இந்தியாவில் உள்ள உங்களது வீட்டை பற்றி நினைத்தால் உடனே மனம் அங்கே போய்விடுகிறது. மனம் எவ்வளவு விரைவானது! ஆயினும் மனோவேகத்தில் லட்சக்கணக்கான ஆண்டுகள் பயணம் செய்வதால் ஆன்மீக ஆகாயம் அளவற்றது என்பதை அறியலாம் என்று பிரம்ம சம்ஹிதையில் சொல்லப்பட்டுள்ளது. உண்மையில் நம்மால் ஆன்மீக ஆகாயத்தை அணுகக்கூட முடியாது. எனவே ஒருவன் அதிகாரப்பூர்வமான ஆன்மீக குருவை கட்டாயம் அணுக வேண்டும் என்பதே வேத கட்டளை. இங்குள்ள கட்டாயம் என்னும் சொல் குறிப்பிடத்தக்கதாகும். ஆன்மீக குருவின் தகுதிகள் யாவை? அவர் வேதத்தின் பொருளை சரியான மூலத்திடமிருந்து சரியான முறையில் கேட்டறிந்தவராகவும் பிரம்மனில் உறுதியாக நிலை பெற்றவராகவும் இருக்க வேண்டும். இவை குருவிடம் அவசியமாக இருக்க வேண்டிய 2 தகுதிகள். இல்லாவிடில் அவர் அதிகாரப்பூர்வமானவர் கிடையாது. கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அது வந்து இப்ப எக்ஸாம்பிள் என்ன கொடுத்திருக்காங்க, விமானத்துல பறக்கிறத பத்தி. சோ என்னது, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் எவ்வளவு நமது பௌதிக விமானங்கள்ல எவ்வளவு வரைக்கும் போக முடியும்? 2000 மைல் வரைக்கும் தான் போக முடியும். மெக்கானிக்கலி மெஷின்லாம் இப்ப இது ஃபிட் பண்ணி அது போல ஒரு இன்ஜின் பவர், அப்புறம் அது ஃபியல், இவ்வளவுதான் முடியும். அவ்வளவுதான் அதுக்கு அதால பறக்க முடியும். திரும்பி ரொம்ப அதை விட இப்ப அமெரிக்கால போறதுனால தான் அவங்க என்ன பண்றாங்கன்னா, ஏதோ ஒரு இடத்துல ஹால்ட் பண்ணுவா, பிரயாணிகள்லாம் வெளியில இறங்குவாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, திரும்பி ஃபியல் ஏத்தணும். ஒரே கண்டினியூஸா எல்லாம் போக முடியாது. அப்ப அந்த மாதிரி நம்ம மனிதனால பண்ணின இயந்திரத்துல அவ்வளவுதான் கெப்பாசிட்டி இருக்கும். சோ அந்த மாதிரி பௌதிக விமானங்களால் ஒரு லிமிட்டட், இந்த 2000 மைண்ட்ல வச்சுக்கோண்டா, இட் இஸ் லிமிட்டட். அவ்வளவு மைல் வேகத்துல தான் போக முடியும். ஆனா நம்ம மனது எப்படி போகும்? நான் இப்போ ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்து, நம்ம ஏதோ ஒரு இதுல உட்கார்ந்து இருப்போம், பட் மனம் கிடகட ஜபம் பண்ணும்போது நன்னா தெரியும். என்னுடைய கதையே சொல்றேன். நான் ஜபம் பண்ணும்போது ஏதோ எல்லாம் தாட் வரும், திரும்பி ஜபம் பண்ணிட்டு இருக்க, திரும்பி வா இங்க வா இங்க வா அப்படின்னு. மனது வந்து எப்படின்னாக்கா பறக்கும். அப்படி நம்ம எதையோ திங்க் பண்ண ஆரம்பிச்சிடும். ஸோ அது வந்து 10,000க்கு மேல போகும். 2000 தான் இது மேனுவலா போறது, என்னது ஹெலிகாப்டரோ இந்த இதெல்லாம் போறதுன்னா, இது வந்து மனசு வந்து ரொம்ப ஸ்பீடா அங்க இங்கே போயிடும். சோ இது வந்து மனம் அவ்வளவு விரைவானது. ரொம்ப அது வந்து எந்த சாப்டர்ல படிக்கிறோம்? 6வது சாப்டர்ல அர்ஜுனன் சொல்றார், காற்றை கூட உடனே நீ வந்து நல்ல புயல் காற்றை வீசட்டும், நான் அதை வேணா நிறுத்துறேன், அந்த சக்தியை நான் ஏதோ இதுல பண்ணிடுவேன். ஆனா அந்த மனசுன்னு இருக்கே, ஆனா அந்த 6வது சாப்டர்ல எல்லாம் மனதை எப்படி கண்ட்ரோல் பண்ணும்? பிராணாயாமா, பிரத்யாகாரா, தாரணா, அப்படி எல்லாம் பேரெல்லாம் போட்டாலே பயமா இருக்கும். அதெல்லாம் பண்ணணும்னா அப்படி அஷ்டாங்க யோகம் பண்ணி பகவானை அடையனா இது ரொம்ப முடியாத காரியமா இருக்கு. காற்றை வேணா நான் வந்து நிறுத்தலாம், ஆனா மனதை நிறுத்துறது ரொம்ப கஷ்டம். அதுக்கு பகவான் என்ன சொல்றாரு?
கடினமானது தான், அவரும் அப்ரூவ் பண்றாரு. எஸ், ஆனா அபியாசேன கௌந்தேய, என்ன பண்ணும், அபியாசம் பண்ணும். அப்படின்னா என்னது, பிராக்டிஸ் பண்ண பண்ண நீயும் அதை பர்ஃபெக்ட் ஆயிடுவ அப்படின்னு அவர் வந்து சமாதானப்படுத்துறாரு. ஸோ அதை வந்து ஏன் பகவத்கீதா கோரிலேட் பண்ணலாம். சோ மனோவேகத்தில் லட்சக்கணக்கான ஆண்டுகள் பயணம் செய்தால் ஆன்மீக ஆதாயம் அளவற்றது என்பதை அறியலாம். அப்போ மனோவேகத்துல அப்படி ஆன்மீக ஆதாயம் இந்த மாதிரிலாம் மெக்கனைஸ்டு ஒரு ஏதோ ஹெலிகாப்டர் பண்ணும், என்னது அப்புறம் ஜெட்டு என்னெல்லாமோ பண்றாங்களே, அதுல எல்லாம் போக முடியாது. இப்போ இது கூடி நம்ம என்ன மூணுக்கு போனது கூடி பிரபுபதர் ஏற்கவே இல்லையே. மூணுலாம் யார் போனா? ஏன்னா மூணுக்கெல்லாம் போனோம்னா இந்த உடலோட போகவே முடியாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இல்லையே, போனாங்களே அமெரிக்கன் எல்லாம் காட்டினாங்களே, எல்லாம் அந்த மாதிரி போட்டோ எல்லாம் காட்டினாங்களே அப்படின்னு. அது மூணு நினைச்சுட்டு இருக்காங்க. எல்லாம் கிரகத்துல இருக்கிற ஒரு ஏதோ இதுக்கு போனா அது ஏதோ ராகுவோ கேத்துவோ தான், அது எங்கேயோ பக்கத்துல இருக்கு, அங்கதான் போக முடியும். அதுவும் போனா அது ஒரு இதாதான் இருக்கலாமே தவிர அது மூணு எப்படி அவங்க ப்ரூவ் பண்ணாங்க? ஏதோ அப்புறம் சிமிலாரிட்டி எல்லாம் சொல்லுவா, அங்கேயும் வந்து கிரேட்டர்ஸ் இருந்தது, இங்கேயும் கிரேட்டர் இருக்கு, அப்ப வி கன்க்ளூடட் மூணு. அப்புறம் என்ன கண்டுபிடிச்சாங்க தெரியுமா? பொய்யன்னு எப்படி தெரியும்? பொய்யன்னு இன்னும் நிரூபிக்கப்படல, பட் ஏதோ ஒரு இதுல நான் கேட்டேன். பின்னாடி அவங்களோட போட்டோ வரும்போது பின்னாடி வந்து பிளாக், அவங்க யுஎஸ் பிளாக் வந்து இப்படி காத்துல வந்து ஆடின்றோம். இங்க உங்களுக்கு தான் அங்க காத்தே இல்லை, அதனால தானே சிலிண்டர் எல்லாம் எடுத்துன்னு போனீங்க. அப்ப அங்க போயிட்டு எப்படி பிளாக் மாத்திரம் எந்த காத்துல வந்து ஆடுறதா, அதெல்லாம் பொய் இல்லையா அப்போ அப்படின்னு. சோ இது வந்து எல்லாமே நம்பக்கூடிய வகையா இல்லை. ஏன்னா நம்ம என்ன நினைச்சுட்டு இருக்கோம், சயின்டிபிகலி இஃப் இட் இஸ் ப்ரூவ்ட், அப்போ அது கரெக்ட் தான். டாக்டர்ஸ் வந்து அதெல்லாம் ப்ரூவ் பண்ணிட்டாங்க. மெடிசன்ஸ் எல்லாம் நம்ம வந்து ஆன்மீகத்துல நாட்டம் இருந்தாலும் ஸ்கிரிப்சர்ல கொடுக்கறத கொஞ்சம் சந்தேக கண்ணோடு தான் பாக்குறோம். இன்னும் என்ன நமக்கு இன்னும் பக்குவப்படல. ஆனா இதே ஒரு சயின்டிஸ்ட் சொல்லித்தானே ஒண்ணு, ஓ அவங்க அங்க போனாங்க, இப்ப சன்னுக்கு கூடி போவாங்க, சன்னலும் உயிரோட எப்படி போக முடியுமா? போலாம். ஆனா அந்த சூக்ஷ்ம ரூபத்துல அப்படிதான் போக முடியுமே தவிர வேற எல்லாம் அதையும் தாண்டி எங்கேயோ போறதுக்கு தான் ரெடியா எல்லாம் கொடுத்துருக்காங்களே உங்களுக்கு. அதையும் தாண்டி சன்ன முன்ன பக்கத்துல இங்க எங்கேயோ தான் இருக்கு, அவங்களோட என்னது இந்த அண்டத்து பக்கத்துல தான் இருக்கு. நம்ம அதையும் தாண்டி உங்களோட இது இந்த சாப்டர்ல வருமே, ஐ திங்க் ஃபிஃப்த் சாப்டர் நினைக்கிறேன் நம்ம பகவத்கீதால, ஃபிஃப்த் சாப்டர், எயித்து சாப்டர், செவன்த் ஏதோ வரும். அந்த நம்ம கோலோக சார்ட் எல்லாம் காட்டுவாங்களே, சோ அதுல தெரியும் நமக்கு பகவானோட எங்க இருக்கார், அவரோட உலகம் எங்க இருக்கு அப்படின்னு. சோ இதெல்லாம் வந்து ஒன்லி வித்தவுட் இது வித் ஹியூமன் ஃபார்ம்ல நம்ம போக முடியாது. இந்த உடலை வைத்து, நம்ம மனித உடலை வைத்துலாம் நம்ம போக முடியாது. சோ ஆன்மீக ஆதாயம், மனோவேகத்தில் லட்சக்கணக்கான ஆண்டுகள் பயணம் செய்தால் ஆன்மீக ஆதாயம் அளவற்றது என்பதை அறியலாம். எப்படி மனோவேகத்தை, மனசு வேகத்தை அதை கண்டுபிடிச்சு போனா அப்போ புரியும் இவ்வளவு வாஸ்ட் அது அப்படின்னு. அது எதுல கொடுத்துருக்கு? பிரம்ம சமிதாலையும் கொடுத்துருக்கு. பிரம்மன் பிரம்மா எழுதினது. ஆனா நம்மால் ஆன்மீக ஆதாயத்தை அணுக கூட முடியாது. எனவே ஒருவன் அதிகாரப்பூர்வமான அப்ப என்ன எப்படி படிக்கலாம்? நம்ம போக முடியாது, கரெக்டா நம்மளால அனுமானமும் பண்ண முடியாது. அப்ப என்ன பண்ணணும்? ஆன்மீக குரு கிட்டேன்னு நம்ம படிக்கணும். சோ அதனாலதான் கண்டிப்பா ஒரு குரு அவசியம். எல்லாருக்கும் ஒரு வந்து கைடு பண்றதுக்கு யாரு? நமக்கு இமீடியட்டா ஒரு குரு தான் கைட் பண்ணுவார். இதுக்கப்புறம் இப்படி பண்ணு, இதுக்கப்புறம் இதை படி, இது பண்ணுச்சு, இது செய். நமக்கு எல்லாரும் இப்ப எல்லாரும் மங்களாத்துக்கு எவ்வளவு பேர் வரீங்க இப்போ நம்மளோட கிளாஸ்? இதுல பார்த்தா 10 பேரா? ஐ திங்க் இன்னைக்கு 10 பேர் இல்லையா? மொத்தம் எவ்வளவு பேர் நம்ம கிளாஸ்ல இருக்கும்? நம்ம கிளாஸே அட்டன் பண்றவங்க 26 பேர் இருக்கும், இன்க்ளூடிங் மீ 25. ஓகே 25 வச்சுக்கலாம். இந்த 25ல எல்லாரும் 25வது வரணும் இல்லையா? பாக்கி உள்ளவங்கள என்ன பண்ண முடியும்? அவங்க கிளாஸ்ல நான் சொல்றது கேட்டா சரி, அவங்களுக்கு வர மாட்டேங்கிறாங்க, அப்ப அவங்களுக்கு புரியாது. பட் இந்த 25 பேர் வரலாமே. சரி, ஒரு அது 5 பேர் சிக்க வச்சுடலாம், உடம்பு முடியாதவங்க வயசானவங்க விட்டுடலாம். பாக்கி 20 பேர் இருக்குமே, ஒன்லி 10 பேர் தானே வரா. சோ வாட் இஸ் த ரீசன்? லெவல் 3 வரைக்கும் வந்துட்டோம். இப்போ 18 டேஸ் கோர்ஸ் தான் ஃபோர்ஸ் பண்ண முடியாது. 18 டேஸ் எல்லாம் முடிச்சு லெவல் 2 முடிச்சு சர்டிபிகேட் வந்தாச்சு. நிறைய பேருக்கு இன்னும் வரத்துக்கு பாக்கி இருக்கு. எஸ், அதெல்லாம் நம்ம சர்டிபிகேட் வாங்கி ஆணியில ஒட்டி வைக்கிறது கிடையாது. அது சர்டிபிகேட் வரலைனாலும் பரவாயில்ல, அது ஒரு பண்றோம் அவ்வளவுதான். அது வந்து நம்ம எடுத்து வச்சிடறோம். ஆனா ஆன்மீகமா நம்ம வந்து முன்னேறணும். அது எப்படி முன்னேறுவோம்? ஜபம், காலையில மங்களார்த்தி, இதெல்லாம் தான் நம்ம முன்னேற்றத்துக்கு ஆதாரம். இங்க L2 படிச்சீங்களா யாராவது? அங்க மேல சித்திரகுப்தர் என்ன இல்ல, நம்ம முன்னாடி சொல்லியிருந்தோம் இல்லையா, சித்திரகுப்தன் கணக்கு எழுதுவோம் அப்படின்னு. நீ என்ன சொத்து வாங்கி வச்சிருக்க, அதெல்லாம் எல்லாம் கேட்க மாட்டேன். நீ இவ்வளவு பாவ புண்ணியம், அப்படிதான் நம்ம படிச்சிருப்போம். இதெல்லாம் தான் நமக்கு நினைவு இருக்கணும். என்னது, நம்ம ஆன்மீகத்துல எவ்வளவு முன்னேறி இருக்கோம். L2 சர்டிபிகேட் வந்ததா, L3 சர்டிபிகேட்ல அவ கேட்கவே மாட்டா. ஹரே கிருஷ்ணா. சோ நம்ம வந்து ஆன்மீகத்தை எப்படி முன்னேறணும்னா என்னது, ஃபர்ஸ்ட் காலையில இருந்தா மங்களார்த்தி பார்க்கணும் கண்டிப்பா. அது எங்க வீட்டுல பண்றேன் அப்படின்னாக்கா முதல்ல ஃபர்ஸ்ட் பார்க்கலாமே அவங்க எப்படிதான் பண்றாங்க. அது போல நம்ம பண்ணுவோமா? கண்டிப்பா பண்ண மாட்டோம். பண்ணலாம், நம்ம வீட்லயும் பண்ணலாம். அவங்க பண்றதுக்கு முன்னாடி பண்ணுங்க, இல்ல அவங்க பண்ணி முடிச்சப்பறம் நம்ம பண்ணலாம். கோயிலோட பார்க்கலாமே, நம்ம கோயில். இப்பெல்லாம் அந்த பொசசிவ்னஸ் வந்துருக்கணும் இல்லையா? L3 வந்தாச்சுன்னா இட் இஸ் மை மங்களூர் டெம்பிள் இஸ் மைண்ட். போகதான் முடியல, ஏன்னா நாங்க எங்கேயோ இருக்கோம், நாங்க கன்னியாகுமரியில இருக்கோம், இது எங்கேயோ இருக்கு அப்படி சொன்னா ஓகே, ஐ அண்டர்ஸ்டாண்ட். கரெக்ட், போயிட்டு வர்றது கொஞ்சம் செலவும் இருக்கு, கஷ்டமும் இருக்கு. பட் என்ன, அதான் ஆன்லைன் வந்து கொடுத்தேன், இவ்வளவு ஈஸியா எடுத்து காலையில எழுந்துக்கணும் பார்க்கணும்.
அண்ட் அதுக்கப்புறம் ஜபம் செஷன் இருக்கு, ஜபத்துல பண்ணலாம். எவ்வளவு பண்றீங்களோ அழகா பண்ணலாம். நீங்க பண்ணதான் அதோட டேஸ்ட் வரும், ருச்சி, அதோட ருச்சி கிடைக்கும். அப்படி மெதுவா நம்ம வந்து 14 நாள் ஆத்துக்குள்ள திரும்பி ஒரு ஏகாதசி வந்துடும். நம்மளோட டெஸ்டிங் அவர் ஆன்மீகம், நம்ம எவ்வளவு ஆன்மீகத்தை முங்கி இருக்கோம்னு அதுதான் டெஸ்ட். எவ்ரி 15 days நமக்கு ஒரு வெயிட் வைக்கிறாங்கன்னு சொன்னாங்க, அந்த மாதிரி ஒரு இது தெரிய வரும். ஓகே, அப்ப ஐ எக்ஸ்பெக்ட் நாளையில இருந்தாவது எல்லாரும் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணுங்க. எல்லாருக்கும் எகைன் ரொம்ப சின்ன குழந்தை வீட்டுல இருக்காங்க, இல்ல வயசானவங்க ரொம்ப கொஞ்சம் கஷ்டம் தான். இல்ல நமக்கே வயசானவங்க, இல்ல நம்மளே ரொம்ப உடம்பு முடியலைன்னாக்கா எஸ், இல்ல ஷிஃப்ட் டியூட்டில போறவங்க, அது எல்லாமே எக்ஸ்கியூஸ்ட். எல்லாம் சரியாதான் இருக்கு. ஆனா நான் எனக்கு தூக்கம் தான் பிடிச்சது, எனக்கு தூங்க தான் பிடிக்கும். அந்த இதை மாத்திரம் என்ன பண்ணோம், நம்ம மனசையே நம்ம சொல்லணும். ஏன்னா மனசு நம்ம சொன்னா மனசு கேட்கும். எப்படி நம்மனா என்னது, நம்ம இன்டெலிஜென்ஸ். இதெல்லாமே நம்ம பகவத்கீதால பார்த்திருக்கோம் இல்லையா? இப்ப புலன்களை அடக்கிறது என்னது, அது இந்த குதிரைகளோட போட்டோ எல்லாம் போட்டிருப்பாங்க. இதெல்லாம் அப்புறம் பகவத்கீதா செஷனா எழுது. இப்ப இன்னும் மேல போலாம். அப்ப நமக்கு யாரு வேணும், இதெல்லாம் கைடு பண்றதுக்கு ஒரு ஆன்மீக குரு வேணும். ஆன்மீகத்துல தேர்ச்சி பெற்ற குரு, பரம்பரா சிஸ்டம்ல இருக்கிற குருவை அணுகினா கரெக்டா நமக்கு வந்து அணுக வேண்டும் என்பதே வேத கட்டளை. அந்த அங்குள்ள கட்டாயம் என்னும் சொல் குறிப்பிடத்தக்க ஆன்மீக குருவின் தகுதிகள். யாரை வேணா ஆன்மீக குருன்னு ஏத்துக்க கூடாது. அவருடைய தகுதி என்ன, அதுவும் அவர் எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்திருக்கா. அவர் வேதத்தின் பொருளை சரியான மூலத்திடமிருந்து சரியான முறையில் கேட்டறிந்தவராகவும் பிரம்மனில் உறுதியாக நிலை பெற்றவராகவும். ஏன்னா அவர் நல்ல நிலை பெற்றிருந்ததே நமக்கு சொல்லுவார், ஹேவ் ஃபெய்த் இன் லார்ட் அப்படின்னு எப்படி சொல்ல முடியும்? அவருக்கே ஒரு ஷேக்கியா இருக்கு. எனக்கு சௌரியமா இருந்தா நான் பகவானை ப்ளே பண்றேன், எனக்கு அவர் கொடுத்தா சரி, அவர் எனக்கு நான் வேண்டதை கொடுக்கலன்னா கடவுளாவது இதாவது அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு எல்லாம் நம்ம போக முடியாது. அவங்களாம் எனக்கு தகுதி பெற்ற குருவே கிடையாது. குருன்னா இருட்டை போக்குறவர், நம்மளுடைய அஜ்ஞானத்தை போக்குறவர். அதுக்கு அவங்க அந்த அஜ்ஞானம் இல்லாம இருக்கணும், அந்த அவர்கிட்ட தான் நம்ம போகணும். பிரம்மனில் நிலை பெற்றவராகவும் இருக்க வேண்டும். இவை குருவிடம் அவசியமாக இருக்க வேண்டிய 2 தகுதிகள். ஸோ இதெல்லாம் நீங்களாம் அண்டர்லைன் பண்ணி ரைட் இட் டவுன். இதெல்லாம் நின்னா அடுத்த எக்ஸாம்லாம் வரும்போது அப்ப படிக்கலாம். பட் இதெல்லாம் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ். இல்லாவிடில் அவர் அதிகாரப்பூர்வமானவர் கிடையாது. இப்போ அது இஸ் நாட் அ ஆத்தரைஸ்டு ஸ்கிரிப்சர், ஐ மீன் ஆத்தரைஸ்டு ஸ்பிரிச்சுவல் லீடர் கிடையாது, ஆன்மீக குரு கிடையாது. எஸ், அருள்மொழி மாதாஜி படிங்கோ. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. படிங்க. இந்த கிருஷ்ண பக்தி இயக்கம் வேத கோட்பாடுகளின் மூலமாக முழுமையாக அங்கீகாரத்தை பெற்றுள்ளது. வேத ஆய்வுகளின் உண்மையான நோக்கம் கிருஷ்ணரை அறிவதே என்று பகவத்கீதையில் கூறப்பட்டுள்ளது. பிரம்ம சம்ஹிதியில் கோவிந்தராகிய கிருஷ்ணர் எண்ணற்ற வடிவங்களை கொண்டு இருப்பினும் அவை அனைத்தும் ஒன்றே என்று சொல்லப்பட்டுள்ளது. அவை நம்மை போன்று வீழ்ச்சி அடையக்கூடிய உருவங்கள் அல்ல. அவருடைய உருவம் வீழ்ச்சி அடையாதது. எனது உருவத்திற்கு ஆரம்பம் உண்டு, ஆனால் அவரது உருவத்திற்கு ஆரம்பம் கிடையாது. அஃது அனந்த எனப்படுகிறது. மேலும் அவருடைய எண்ணற்ற உருவங்கள் அனைத்தும் முடிவற்றவை. என்னுடைய உருவம் தற்போது இந்த இடத்தில் இருக்கிறது, என்னுடைய வீட்டில் இருப்பதில்லை. நீங்கள் இங்கே அமர்ந்துள்ளீர், உங்களுடைய வீட்டில் அமரவில்லை. ஆயினும் கிருஷ்ணரால் ஒரே நேரத்தில் எங்கும் வீற்றிருக்க முடியும். அவரால் கோலோலக விருந்தாவனத்தில் இருந்தபடியே எங்கும் எல்லா இடங்களிலும் நிறைந்திருக்க முடியும். கிருஷ்ணர் ஆதி புருஷராகவும் மிக பழமையானவராகவும் உள்ள போதிலும் அவரின் படத்தை காணும் போது அவரை 15 அல்லது 20 வயது மதிக்கத்தக்க இளைஞனாகவே காண்பீர்கள். வயதான கிழவனை போன்று அவரை ஒருபோதும் காண மாட்டீர்கள். தேரோட்டியாக வரும் கிருஷ்ணரின் படங்கள் நீங்கள் பகவத்கீதையில் பார்த்திருப்பீர்கள். அச்சமயத்தில் அவரது வயது 100க்கு குறைவில்லாமல் இருக்கும். அப்போது அவருக்கு கொள்ளுப்பேரன்கள் இருந்தார்கள். ஆனால் அவர் பார்ப்பதற்கு இளைஞனாகவே தோன்றினார். கிருஷ்ணர் கடவுள், அவர் ஒருபோதும் முதுமை அடைவதில்லை. அஃது அவரது உயர்வான சக்தி. நீங்கள் வேத சாஸ்திரங்களை கற்று கிருஷ்ணரை தேட முயன்றால் குழப்பம் அடைவீர்கள். அவரை அவ்வாறு அணுகுதல் சாத்தியமாகலாம், ஆனால் மிகவும் கடினமானது. அதற்கு மாறாக அவருடைய பக்தரிடமிருந்து அவரை பற்றி மிக எளிதாக அறிந்து கொள்ளலாம். இதோ இங்கிருக்கிறார், ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று பக்தரால் அவரை உங்களுக்கு வழங்க முடியும். கிருஷ்ணர் பக்தர்கள் அவ்வளவு திறன் வாய்ந்தவர்கள். ஹரே கிருஷ்ண மாதா. ஹரே கிருஷ்ண, ஹரே கிருஷ்ண. என்னது பகவான் எப்படி அறியணும்னா உணர்ந்துதான் அறியணும். நாட் லைக்னா அவர் எப்படி அதை டிசைட் பண்ணி அவரோட பிறந்த நாள். இப்ப நம்ம வாட்ஸ்அப்ல வந்து இல்லையா, அவர் பிறந்த தினம், அவர் இறந்த தினம். கிருஷ்ணர் பிறந்திருக்காரா, அதே தப்பு. அவர் இறந்திருக்கார், அது எப்படி
அவர் பிறக்கவும் இல்லை இறக்கவும் இல்லை, அவருக்கு உருவம் இருக்கே அப்படின்னா நமக்கு புரியறதுக்கு வேண்டி ஒரு உருவம். அப்ப அவர் எப்பவுமே இளைஞனா இருக்காரு, அதுவும் நம்ம பார்க்கணும். அவர் இந்த 6 வயசு குழந்தையா இருக்கும்போது சுண்டுவரில் மலையை தூக்கினாரு, அது எப்படி நம்மளால முடியுமா? முடியாது. அவரால் முடியும். அப்போ ஒரு உருவம் நம்மள மாதிரி ஒரு உருவம் வைத்திருக்கார். ஆனா அவர் அவருடைய ஆத்மா வேற, இது என்னது உடல் வேற, அந்த மாதிரி கிடையாது. நமக்கு தான் அந்த மாதிரி நம்மளோட உடல் வயதாகி வயதாகி நமக்கு தான் சுருக்கம் விழுந்து நம்ம அது என்னது ஒரு நாளைக்கு நம்ம வில் டை, அவர் பாடி வில் டை. ஆனா அவருக்கு அந்த மாதிரி கிடையாது. அவர் நித்தியம், அவர் தான் ஆதி. எல்லாம் நம்ம நிறைய வேர்ட்ஸ் எல்லாம் அந்த மாதிரி படிச்சிருக்கோம். சோ அந்த மாதிரி வாட்ஸ்அப் இம்மிடியேட்டா கிழிச்சு போட்டுருங்க, மெத்தம் டிலீட். யாருக்கும் நம்ம அனுப்பவும் வேண்டாம், அவங்களுக்கு புத்திமதியும் சொல்ல வேண்டாம். அப்ப என்னன்னா பகவான் அதான் இதுலதான் அதெல்லாம் கொடுத்துருக்கு. இப்போ என்ன கொடுத்துருக்கு, அவருடைய உருவம் வீழ்ச்சி அடையாதது. அப்படி நம்ம உருவத்துக்கு மாத்திரம் இல்லை, நம்மளே வீழ்ச்சி அடைந்தவர்கள் தானே, அதனால்தான் இங்கே இருக்கோம். அப்போ கோவிந்தராகிய அனைத்தும் ஒன்றே என்று சொல்லப்பட்டுள்ளது. எங்க போட்டிருக்கு, பிரம்ம சமிதையிலும். அது மாதிரி நம்ம ஒரு நாளைக்கு பிரம்ம சமிதா பண்ணலாம், எவ்ரிடே கிளாஸ் முடிஞ்சப்பறம். இப்ப இல்ல, கொஞ்சம் ஸ்டடி ஆகட்டும், நம்ம கிளாஸ் இன்னும் ஸ்டடி ஆகல. அப்புறம் பிரம்ம சமிதா டெய்லி ஒரு கிளாஸ் ஒரு வேர்ஸ் படிச்சுட்டோம்னா அதுவும் ஈஸியா வரும். ஓகே ஓகே. அப்ப என்னது, அவருடைய உருவம் எப்படி, அவருடைய எண்ணற்ற உருவங்கள் இருக்கு. அந்த ஒரு உருவத்துக்கும் ஒரு வயதான இதெல்லாம் கிடையவே கிடையாது. வயதெல்லாம் நமக்கு தான், காலம் இதெல்லாம் நமக்கு தான் அஃபெக்ட் ஆகுது. அவருக்கு அதெல்லாம் காலத்தையே அடக்கி ஆளுறவர். அகம் காலோஸ்மின்னு வரும் பகவத்கீதால, நான் தான் காலமே. அப்புறம் அந்த காலம் எப்படி என்ன தாக்கும்? அப்புறம் என்னது, மாயா சக்தி இவர் படைத்ததுதான். அதனால இவரோட கண்ட்ரோல் தான் எல்லாமே இருக்கு. என்னுடைய வீட்டில் நம்ம ஒரு இடத்துல இருந்தோம்னா இன்னொரு இடத்துல நம்மளால இருக்க முடியுமா? முடியாது. ஆனா அவரால் எங்க அதான் சொன்னேன், அவர் கண்ணாலையும் சாப்பிட முடியும், காதாலையும் சாப்பிட முடியும், காதால நடப்பார், காதால எங்கேயோ, கண்ணால எங்கேயோ பறப்பார். அவர் எல்லா இடத்துலயும் இருக்கவும் முடியும். அதனாலதான் அவரை பகவான்னு சொல்லியிருக்கு. சோ எல்லா இடங்களையும் நிறைவு என்னது அவர் இருப்பார். அவர் 15 அல்லது அந்த போர்க்காலத்துல அவருடைய என்ன வயசு இருந்தது, 100க்கு மேல இருந்திருக்கும். ஆனா அவரை பார்த்தா எப்படி இருந்தா, யங் அண்ட் எனர்ஜெட்டிக் அப்படி இருந்திருக்காரு. ஏன்னா அவருடைய ஹீஸ் டிஃப்ரெண்ட். தோ அவர் ஹியூமன் ஃபார்ம்ல இருந்தாலும் அவர் நமக்கு உடல் இருக்கிறப்பெல்லாம் அவரோட உடல் கிடையாது. பார்க்கறதுக்கு அந்த மாதிரி நம்ம ஏத்துக்கலாம் அந்த மாதிரி. ஓகே. ஆனா கிருஷ்ண பக்தியில இயக்கத்துல இருக்கிறவங்க காட்டலாம், பகவான் இதான் இங்க இருக்கார், நீ பண்ணு, இதை பண்ண உனக்கு உணர்ச்சி வரும் பாரு. நம்ம ஜபா பண்ணி இவ்வளவு ஜபா பண்ணும்போது ஒரு மாதிரி ஒரு பிரசன்னம் வரும். எப்படி பகவான் கிருஷ்ணர் இருக்காரு, இப்ப நம்ம இவ்வளவு எல்லாம் பேசிட்டு இருக்கோம், நம்ம பக்கத்தே கிருஷ்ணர் உட்கார்ந்து இருக்கார், கேட்டு இருக்கார். அந்த ஒரு உணர்வு நமக்கு வரும், பகவான் இருக்கார் பக்கத்துல. உங்களோட ஒரு செய்கையிலையும் உங்களுக்கு அந்த ஒரு இது வரும். நம்ம ஏதோ ஒரு காரியம் பண்றோம், இப்ப முடியுமா முடியாதா தெரியாது அப்படின்னு பண்ணுவோம். கிருஷ்ணர் நினைத்து நீ தான் வழிவிடணும்பா, இல்லாட்டி என்ன பண்ணிடுவோம். ஆனா சக்சஸா முடியும் போது அது கிரெடிட் யாருக்கு போகும்? பாத்தியா என்ன மாதிரி யாரா உண்டா, அது எடுத்துக்க முடியாது. ஏன்னா கிருஷ்ணரை கூப்பிட்டோம், கிருஷ்ணர் தான் பண்ணி கொடுத்தாரு. நமக்கு பதிலா அந்த கிருஷ்ணர் பண்ணி கொடுத்திருக்காரு. அந்த ஒரு பிலீஃப் எல்லாம் வர ஆரம்பிச்சுடுத்துனா தென் நமக்கு என்ன வரும், அது யாருக்கு அந்த மாதிரி ஒரு உணர்தல் வரும்? ஒன்லி கிருஷ்ண பக்தர்களுக்கு தான் அந்த உணர்வு வரும். இல்லாட்ட அந்த கிருஷ்ண பக்தர்கள் இல்லாதக்கே இருக்கிறவங்க என்ன சொல்லுவாங்க, பத்தியா இவ்வளவுலாம் நான் கஷ்டப்பட்டு எப்படி பண்ணினேன், இப்ப பாரு எவ்வளவு நான் பண்ணிட்டேன் பாரு, சும்மா இல்ல நான் கொக்கா, இந்த மாதிரிலாம் நிறைய பேர் பேசுவாங்க. நான் இல்லைன்னா அந்த வீடே இதா போயிடும், நான் எப்படி தெரியுமா அப்படியெல்லாம் சொல்லுவாங்க. அவங்க இல்லைன்னா இன்னும் நல்லா இருக்கும், வீடே இன்னும் அழகா எடுத்துன்னு போவாங்க. ஆனா நம்ம பெரும் பெருமைக்கு புகழுக்கும் அந்த மாதிரி பண்றோம். எப்போ என்ன பண்ணோம்னா கிருஷ்ணருடைய தயவு தான் நாடின்னு இருக்கணும். அவரோட தயவால தான் நம்ம எனிதிங் வி அச்சீவ். நம்ம என்ன கிடைக்கிறதோ, ஒரு என்னது புகழோ பணம் whatever பொசிஷனோ ஏதாவது கிடைத்ததுன்னா, ஓ கிருஷ்ணா எனக்கு போயிட்டு இந்த மாதிரி அருள் இருக்கியே, ரொம்ப தேங்க்ஸ், நான் உனக்கு என்ன கடன் பட்டிருக்கேன், நான் இவ்வளவு கொடுத்துட்டே அள்ளி கொடுத்துட்டே இருக்கேன், நான் ஒன்னும் கிள்ளி போடுற அந்த மாதிரி கூட நான் ஒன்னும் பண்றது இல்லையே. எப்பவுமே அந்த ஒரு கிராட்டிடியூடா இருக்கணும். அவர் நமக்கு நிறைய கொடுக்குறார், நம்ம தான் திருப்பி அவருக்கு பக்தி செலுத்த மாட்டேங்கிறோம், அந்த மாதிரி எண்ணத்துல இருக்கணும். ஆனா கிருஷ்ண உணர்வு இருக்கிறவங்க வெரி கிளியரா தே வில் ஷோ. எஸ், நெக்ஸ்ட் யாரு, புவனேஸ்வரி மாதை படிங்க. இருக்கீங்களா? ஹரே கிருஷ்ணா. புவனேஸ்வரி மாதாஜி ஹேண்ட் ரைஸ் பண்ணிட்டு எங்க போயிட்டீங்க? அன்மியூட் பண்றதுக்கு டைம் எடுக்கும் இல்லையா, சிலப்போ அது சரியா இதாகாது. படிங்க மாதாஜி. ஆதியில் ஒரு வேதம் மட்டுமே இருந்தது, அதை படிக்க வேண்டிய தேவை இருக்கவில்லை. மக்கள் மிகுந்த புத்திசாலிகளாகவும் நுண்ணிய நினைவாற்றல் கொண்டவர்களாகவும் இருந்ததால் ஆன்மீக குருவிடமிருந்து வேதத்தை ஒருமுறை செவியுற்ற மாத்திரத்தில் அவர்கள் அதனை புரிந்து கொள்வர். முழு கருத்தையும் அவர்கள் உடனடியாக புரிந்து கொள்வர். ஆயினும் 5000 ஆண்டுகளுக்கு முன்பாக தற்போதைய கலியுக மக்களுக்காக வியாசதேவர் வேதங்களை எழுத்து வடிவில் வழங்கினார். காலப்போக்கில் மக்களின் வாழ்நாள் குன்றி நினைவாற்றல் குறைந்து புத்தி மழுங்கி போய்விடும் என்பதை அறிந்திருந்த வியாசர் வேத ஞானத்தை எழுத்து வடிவில் வழங்குதல் நல்லது என்று எண்ணினார். அவர் வேதங்களை 4ஆக பிரித்தார்: ரிக், சாம, அதர்வ மற்றும் யஜூர். அதன் பின்னர்
அந்த வேதங்களை அவர் தமது வெவ்வேறு சீடர்களிடம் ஒப்படைத்தார். பிறகு புத்தியில் குறைந்தவர்களான ஸ்திரீ பெண்கள், சூத்திர தொழிலாளர்கள் மற்றும் த்விஜ பந்துக்களை பற்றி எண்ணினார். த்விஜபந்து என்னும் சொல் உயர்குடியில் பிறந்தும் உரிய தகுதிகளை பெறாதவர்களை குறிக்கிறது. பிராமண குலத்தில் பிறந்தும் பிராமண தகுதிகளை பெறாதவன் த்விஜபந்து என்று அழைக்கப்படுகிறான். இத்தகு அறியப்படும் இத்தகு நபர்களுக்காக அவர் வியாசதேவர் பாரதத்தின் வரலாறு என்று அறியப்படும் மகாபாரதத்தையும் 18 புராணங்களையும் தொகுத்தார். புராணங்கள், மகாபாரதம், 4 வேதங்கள், உபனிஷதங்கள் இவை அனைத்தும் வேத சாஸ்திரங்களின் பகுதிகளாகும். உபனிஷதங்கள் இல்லையா மாதாஜி? இருக்காங்களே. உபநிஷதங்கள் இந்த 4 வேதங்களின் பகுதிகளே. அது நெட் ப்ராப்ளம் நினைக்கிறேன். ஓகே. இவற்றை இயற்றிய பின்னர் வியாசதேவர் பண்டிதர்களுக்காகவும் தத்துவ அறிஞர்களுக்காகவும் எல்லா வேத ஞானத்தையும் சுருக்கி வேதாந்த சூத்திரம் அப்படின்னு ஒரு இதை வழங்கினார். இதுவே வேதங்களின் இறுதி வார்த்தையாகும். சோ இதுல என்ன பாக்குறோம்னா, முதல்ல எல்லாம் ஒன்னாதான் இருந்தது. சரி, அந்த காலத்துல எப்படின்னா, இது சத்திய யுகத்துல எப்படின்னா ரொம்ப லாங் லைஃப், ரொம்ப புத்திசாலி, அந்த மாதிரி எல்லாம் இருந்தாங்க. ஒரு வாட்டி சொன்னா அப்படியே கிராஸ் பண்ணிப்பாங்க. அவங்களுக்கு எழுத்து வடிமா ப்ரூஃப் எல்லாம் ஒண்ணும் வேண்டாம், அப்படியே கிராஸ் பண்ணி தே கேன் மெமரைஸ் அண்ட் ஃபார் எவர் அது இம்பிரிண்டடா இருக்கும். அப்புறம் காலம் போக போக துவாபர யுகம், திரேதா யுகம், அப்புறம் துவாபர யுகம், அப்புறம் கலியுகம் வரும்போது மந்தா சுமந்த மதையோ 3வது ஸ்லோகம், பாகவதத்தோட 3வது ஸ்லோகம் படிச்சுனே இருக்கணும். ஏன்னா அது நம்ம எவ்வளவு பெரிய மந்த புத்தியில இருக்கோம்னு சொல்லிட்டு அதுலயே எழுதியிருக்கு. இந்த கலியுகத்துல மக்கள்லாம் எப்படி இருப்பாங்களாம்? மந்த புத்தி, சரியா புரிஞ்சுக்க மாட்டாங்க, தப்பு தப்பாதான் புரிஞ்சுப்பாங்க, எப்பவும் பொறாமை, சண்டை, சச்சரவு இப்படிதான் இருக்குமா. அது இப்படிதான் இருக்கும்னு போட்டிருக்கா. அதனாலதான் நம்ம இப்ப அந்த மாதிரி இருக்கோம். அப்ப இந்த எப்படி நம்ம என்ன சீரழிஞ்சு போனோம்னு சொல்லிட்டு எல்லாம் எழுதியிருக்கேன். கலியுகத்துல இந்த மாதிரிதான் இருப்பாங்க அப்படின்னு. நமக்கு வேண்டாம், அதான் ஒரு வழி கொடுத்திருக்காரு, பகவான் இடத்துக்கு போறதுக்கு கொடுத்திருக்கா. இதுதான் நம்ம we should escape from this world and நம்ம பகவான் இடத்துல தஞ்சம் அடையணும். சோ இது என்னது முழு கருத்தையும் அப்போ இதெல்லாம் தெரிஞ்சுட்டு இப்போ தெரிஞ்சு கொடுத்து வியாசதேவர் தெரிஞ்சு கொடுத்த. அந்த காலத்துல எல்லாம் அந்த மாதிரி மகரிஷிகள் தான் தான் இருந்தாங்க. ஏன்னா இப்போ வரப்போற அந்த ஜெனரேஷன் எப்படி நம்ம கலியுகத்துல எல்லாம் மந்தா சுமந்த மத்தையோ அப்படி எல்லாம் போட்டிருக்கோம் அதுல. சோ நம்ம அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு என்ன பண்ணணும்? எங்களுக்கும் காதால கேட்டோம்னா நினைவு இருக்கணும். எழுத்து வடிமா போட்டாலே ஒரு பேஜ் படிச்சா நானே அந்த மாதிரி தடுமாட்டினேன் இல்லையா? நேற்றுக்கு எவ்வளவு படிச்சோம், என்ன படிச்சோம், இவ்வளவுதான் நம்மளால ஏத்துக்க முடியும். நம்மளால அந்த ஒரு மந்த புத்தியில தான் இருக்கும். ஆயினும் அப்ப அவர் என்ன பண்ணார்? எழுத்து வடிவமா கொடுத்தார். எழுத்து வடிவத்துல அட்லீஸ்ட் ஒரு ப்ரூஃப் இருக்கும். திரும்பி திரும்பி படிங்கோ, திரும்பி அந்த மாதிரி படிக்கும் போது வரும்னு சொல்லிட்டு நிறைய புராணம் இலக்கியம் எல்லாம் பண்ணார். அப்புறம் வேதங்களே ஒரு ஃபார்ம்ல தான் இருந்திருக்கு. அதை பிரித்தார். சரி, உங்களுக்கு அதுவும் கஷ்டமா இருக்கா, பிரிச்சு கொடுக்குறேன். என்னது ரிக் வேதம், சாம வேதம், அதர்வ வேதம் அண்ட் யஜுர்வேதம், அந்த மாதிரி பிரித்து அந்த மாதிரி அப்புறம் இது இம்பார்ட்டன் நம்ம படிக்கவே நம்ம கோவம் வந்திருக்குமே நிறைய பேருக்கு. அவர் தமது வெவ்வேறு சீடர்களிடம் ஒப்படைத்தார். பிறகு புத்தியில் குறைந்தவர்களான ஸ்திரீ, புத்தி எல்லாம் அவ்வளவுலாம் நம்ம குறையெல்லாம் கிடையாது. ஒன்லிதான் நம்ம என்னன்னா இமோஷனலி வி ஆர் பவுண்ட். புத்தி இருக்கு, எல்லாம் புத்தி எல்லாம் இருக்கு. ஆனா யாராவது கொஞ்சம் ஸ்வீட்டா பேசினா நம்ம அப்படியே மயங்கிடுவோம். ஆஹா, அவங்கள போல இல்லை அப்படின்னா. ஜென்ஸ் எல்லாம் அப்படி மயங்க மாட்டாங்க. அவங்க எல்லாம் கொஞ்சம் ஒரு இமோஷனலி ஸ்ட்ராங். அவ்வளவுலாம் ஈஸியா தினம் எப்படி கரெக்டா ஜட்ஜ் பண்ணணும்னு அவங்களுக்கு தெரியும். நம்ம அப்படி இல்லை. யாரோ நன்னா பேசி ரொம்ப அன்பா பழகினா அவங்கள மாதிரி இருக்கா, எவ்வளவு நல்லா பேசுறாங்க, எங்க சிரிச்சு பேசுறாங்கன்னு சொல்லிட்டு அதனாலதான் மந்த புத்தி. நமக்கெல்லாம் கொஞ்சம் என்னது புத்தியில் குறைந்தவர்களான ஸ்திரீன்னு போட்டிருக்கு. ஓகே, வேற ஒண்ணும் இல்லை. நம்ம எல்லாம் ஆன்மீகத்திலேயே நம்ம எல்லாம் முன்னேறினா வரும். கோயில பார்த்தா சரி, வேற எங்க பார்த்தாலும் சரி, பொம்மநாட்டி கூட்டம் தான் ஜாஸ்தி இருக்கும். அப்ப புருஷாளுக்கெல்லாம் கிடையாது. அண்ட் ஒன் மோர் திங், புருஷாலாம் அவ்வளவு இது பண்றாங்க இல்லையா, பூஜை எல்லாம் பண்ணும்போது அவங்க பண்ற புண்ணியத்துல 50% நம்ம பண்ணாமே நமக்கு வந்துருவோம். அவங்க பண்ற பாவம் எல்லாம் அவங்களுக்கு தான் போகும். புரியுதா? அப்ப ஏன் அந்த மாதிரி 50% நமக்கு வரும்? அவர் என்னதான் 100% ஒரு ஆன்மீகத்தை அப்படி பண்ணா அவருக்கு 50 தான் கிடைக்கும். 50% நமக்கு அந்த பாக்கியோட 50% கிடைச்சிடுமா? ஏன்னா அவருக்கு தான் எல்லாம் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். அடியே அதை கொண்டு வா, நைவேத்தியத்துக்கு நேரம் ஆச்சு அதை கொண்டு வா, ஏன்னா கற்பூர ஏரியால மேட்சஸ் கொண்டு வா, அத்தை கொண்டு வா, இத்தை கொண்டு வா, எல்லாம் அவங்க அவர் மாதிரி உட்கார்ந்து பண்ணுவாராம். அவர் இது எடுபடிக்கு எல்லாம் யாரு கொண்டாடி கூட அடியே பிடியே என்ன கூப்பிட்டு அப்ப அவ்வளவு எல்லாம் பண்றதுக்கு, அப்போ நைவேத்தியம் பண்றதுக்கும் ரெடியா பண்ணி வைக்கிறாங்கன்னா யாருக்கு அதெல்லாம் கிரெடிட் பண்ணும்? அதனாலதான் அந்த மாதிரி எழுதியிருக்காங்க 50%. சரி, இப்ப நம்ம ஆன்மீகத்துல பண்ணா அவருக்கும் கிடைக்குமானா கிடைக்காதான், 0. அவங்களுக்கு அவங்களுக்கு எல்லாம் கிடைக்காது. ஃபுல்லா கிரெடிட் நமக்கு தான் வருமா? ஓகேயா?
சோ அந்த மாதிரி எல்லாம் கொடுத்துருக்காங்க ஸ்கிரிப்சர்ல. எந்த ஸ்கிரிப்சர் கேட்காதீங்க, இதெல்லாம் ஆச்சாரியர்கள் சொன்னதுதான் இருக்கும், எங்கேயாவது சொன்னதுதான் அவங்களும் சொல்லுவாங்க. அப்புறம் த்விஜபந்து, முதல்ல பிராமணர்களையே த்விஜ சொல்லுவாங்க. ஏன்னா 2 பிறவி. ஃபர்ஸ்ட் அம்மா வயத்துல இருந்து பிறக்கிறது, ஒரு பயாலஜிக்கலி ஒரு அம்மா அப்பா இருப்பாங்க. அப்புறம் என்னன்னா ஆச்சாரியர் என்ன பண்ணுவார், பூனெல்லாம் போட்டு அவருக்கு ஆன்மீகமா ஒரு என்ன ஜபம் எப்படி பண்ணணும், எப்படி வேதங்கள் எல்லாம் கற்கணும் அப்படி சொல்லி கொடுக்குற அந்த ஆச்சாரியர் பிகம்ஸ் 2வது தந்தை அவருடைய. அது எல்லாத்தையும் இருக்கு. கிறிஸ்டியன்ஸ்ல கூட தேசிய இல்லையா பேப்டைஸ், ஏன்னா பேப்டிசம் இன்னும் அப்படி சொல்றாங்க, பேப்டைஸ் நினைக்கிறேன். அது மாதிரி அவங்கள்கிட்டயும் இருக்கு. அந்த மாதிரி ஆன்மீகத்துல போச்சுனாக்கா அந்த ஆன்மீக குரு பிகம்ஸ் அவரோட ஃபாதர். ஆனா அவங்க அதனாலதான் ஃபாதர் சொல்றா இல்லையா, அவர் ஃபாதர். அப்ப அவ நிறைய தே டூ லாட் ஆஃப் இது வீட்ல எல்லாம் கூப்பிடுவா, அந்த ஃபாதரை வீட்டுல கூப்பிட்டு ஆன் அண்ட் ஆஃப் தே கால். நமக்கெல்லாம் அதெல்லாம் ரொம்ப லீனியன்ட்டா எடுத்துன்னு. ஆனா த்விஜ பந்துனா என்னது, பிராமணனா பிறந்திருக்கான், த்விஜன் ஆயிருக்கான், எல்லாம் வேத சாஸ்திரம் எல்லாம் படிக்கிற தகுதி இருக்கு, ஏன்னா பிராமண குடும்பத்துல பிறந்திருக்கான். ஆனா அவன் ஃபாலோ பண்றது இல்ல. சோ ஹி இஸ் த்விஜ பந்து. அப்படின்னா என்ன அர்த்தம், என்ன சொல், உயர்குடியில் பிறந்தும் உரிய தகுதிகளை பெறாதவர்களை குறிக்கிறது. இவ்வளவு பிறந்தும் நல்ல இதுல நல்லா படிக்கணும். இப்ப அப்படிதான் இருக்கு. இப்ப நம்ம காலம் முழுக்க அந்த மாதிரிதான் இருக்கு. யாரும் பிராமணன்னு தெரியவே தெரியாது. நோபடி இஸ் பிராமின். அப்படி பார்த்தா யாருமே பிராமணன் இல்லை. ஏன்னா அந்த தகுதியா எழுந்தாயிடுச்சு. காலையில எழுந்திருக்க மாட்டாங்க, மங்களாரத்தி பார்க்க மாட்டாங்க. இதே வேறொரு பாமர மக்கள் ஒன்னும் தெரியாது, அம்மா அப்பா தான் ஒன்னும் சொல்லி கொடுக்கல, காலையில இருந்தா சாப்பிடணும் இது ஒன்னும் தான் பார்த்திருக்காங்க. ஆனா இந்த அடுத்த ஜெனரேஷன் இந்த இஸ்கான் மாதிரி இதுல எல்லாம் உங்களுக்கு அந்த அறிவெல்லாம் வந்துட்டோம். இல்ல காலையில இருந்தா நம்ம தன்னோட ஆதாரம் எல்லாம் பார்க்க கூடாது, முதல்ல குளிச்சு பகவானுக்கு எல்லாம் ஆஃபர் பண்ணி பகவானுக்கு ஆஃபர் பண்ணதான் சாப்பிடணும், பகவானுடைய நாமத்தை எடுக்கணும், இதெல்லாம் அவனுக்கு தெரிய வருது. சோ ஹி இஸ் பிராமின். அவன் அந்த குடும்பத்துல பிறக்கலைனாலும் அவன் இந்த பிராமணிக்கல் குவாலிட்டி எல்லாம் இருக்கு அவனுக்கு. சோ அப்படி நம்ம புரிஞ்சுக்கணும். சோ பிராமண குலத்தில் பிறந்தும் பிராமண தகுதிகளை பெறாதவன் த்விஜபந்து என்று அழைக்கப்படுகிறான். இத்தகு நபர்களுக்காக அவர் என்ன பண்ண, வியாசதேவருக்கு தெரிஞ்சு இந்த கலியுகத்துல இந்த மாதிரி இல்லைன்னா எல்லா தலைகீழ நடக்கும். அவர் எல்லா புராணம் இத்திஹாசம் எல்லாம் எழுதி அறியப்படி மகாபாரதத்தையும் 18 புராணங்களையும் தொகுத்தார். அப்ப என்னது, நிறைய வேதங்களும் 4 விதா பிரிச்சு எல்லாம் ஒருத்தர் கொஞ்சம் கொஞ்சமாவது படிங்கப்பா அப்படின்னு. நமக்கு என்ன சுருக்கி என்ன கொடுத்துருக்கா, பகவத்கீதாவே கொடுத்தாச்சு. எல்லா உபநிஷத்தோட சாரமா நம்ம படிக்கணும். அதனாலதான் 18 days கோர்ஸ் எல்லாரும் வாங்கணும். ஏன்னா 18 days கோர்ஸ்ல மேஜிக்கலா எல்லாம் தெரிஞ்சிடுமா தெரியாது. அட்லீஸ்ட் கொஞ்சம் நமக்கு ஒரு சுத்தம் வந்துடும், உள்ள சித்த சுத்தி அப்படிமாங்க இல்லையா, கொஞ்சம் ஒரு புத்தி அளவுல கொஞ்சம் நம்ம இம்ப்ரூவ் பண்ணிருக்கா போல இதுக்கு தோணும். அண்ட் கேன் ப்ரொசீட். அந்த இதுல நம்ம அந்த மேல போலாம். ஓகே, இந்த 4 வேதங்களின் பகுதியை ஓகே இது வரைக்கும் படிச்சோம். இன்னும் கொஞ்சம் படிக்கலாம். நம்ம ஒரு 459. எஸ், யாரு அடுத்தது? பவானி மாதாஜி. ஒரு நிமிஷம், நீங்க தானே கையை ரைஸ் பண்ண, உங்களுக்கு பவானி மாதாஜி படிங்க. அப்புறம் ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பவானி மாதாஜி. வியாசதேவர் தமது ஆன்மீக குருவான நாரதருடைய கட்டளையின்படி வேதாந்த சூத்திரத்தை எழுதினார். எனினும் அவருக்கு திருப்தி ஏற்படவில்லை. இந்த நீண்ட கதை ஸ்ரீமத் பாகவதத்தில் விவரிக்கப்பட்டுள்ளது. பல்வேறு புராணங்கள், உபநிஷங்கள் மற்றும் வேதாந்த சூத்திரத்தை எழுதியும் கூட வியாசருக்கு முழுமையான திருப்தி ஏற்படவில்லை. அப்போது அவரது ஆன்மீக குருவாகிய நாரதர், நீங்கள் வேதாந்த சூத்திரத்திற்கு விளக்கம் வழங்குங்கள் என்று அறிவுறுத்தினார். வேதாந்தா என்றால் இறுதி அறிவு என்று பொருள். வேதாந்த என்றால் இறுதி அறிவு என்று பொருள். இறுதியான அறிவு கிருஷ்ணரே. வேதம் முழுமையிலும் அறியப்பட வேண்டியவன் தானே என்று கிருஷ்ணர் கூறுகிறார். வேதாந்த கிருத வேத வித் ஏவ சாகம். நானே வேதாந்த சூத்திரத்தை தொகுத்தவன், நானே வேதங்களை அறிந்தவன். எனவே இறுதி லட்சியம் கிருஷ்ணரே. இது வேதாந்த தத்துவத்திற்கான எல்லா வைஷ்ணவ உரைகளிலும் விளக்கப்பட்டுள்ளது. கௌடிய வைஷ்ணவர்களான எங்களுக்கு பலதேவ வித்யா பூஷணர் எழுதிய கோவிந்த பாஷ்ய எனும் விளக்க உரை உள்ளது. அது போலவே ராமானுஜாச்சாரியார், மத்வாச்சாரியார் முதலியோரும் விளக்க உரை வழங்கியுள்ளனர். வேதாந்தத்திற்கு சங்கராச்சாரியரின் விளக்க உரை மட்டுமே உண்டு என்று எண்ணிவிட வேண்டாம். வேதாந்த விளக்க உரைகள் பல உள்ளன. ஆனால் வைஷ்ணவர்கள் முதலில் விளக்க உரை எழுதாத காரணத்தால் சங்கராச்சாரியர் மட்டுமே வேதாந்தத்திற்கு விளக்கமளித்துள்ளார் எனும் தவறான கருத்து மக்களிடையே பரவி இருக்கிறது. இவை மட்டுமின்றி வியாசதேவர் தாமே ஸ்ரீமத் பாகவதத்தின் வடிவில் பக்குவமான வேதாந்த உரையை வழங்கியுள்ளார். ஸ்ரீமத் பாகவதம் வேதாந்த சூத்திரத்தின் முதல் சொற்களுடன் தொடங்குகிறது. ஜன்மாத் யஸ்ய யதக. இந்த வாக்கியம் ஸ்ரீமத் பாகவதத்தில் முழுவதுமாக விளக்கப்பட்டுள்ளது. யாரிடமிருந்து எல்லாம் தோன்றுகின்றனவோ அவரே பூரண உண்மை என்று பூரண உண்மையான பிரம்மனை பற்றி வேதாந்த சூத்திரம் ஒரு குறிப்பினை மட்டுமே வழங்குகிறது. இது சுருக்கமே. ஆனால் இதற்கான விரிவான விளக்கம் ஸ்ரீமத் பாகவதத்தில் காணப்படுகிறது. எல்லாம் பூரண உண்மையிடமிருந்து தோன்றுகிறது என்றால் அந்த பூரண உண்மையின் இயல்பு என்ன
அது ஸ்ரீமத் பாகவதத்தில் விளக்கப்பட்டுள்ளது. பூரண உண்மை நிச்சயம் உணர்வுடையவரும் தம்மில் பிரகாசமானவரும் ஆவார். ஸ்வராட். நாம் பிறரிடமிருந்து அறிவை பெற்று நமது அறிவையும் நமது உணர்வையும் அறிவையும் வளர்த்துக் கொள்கிறோம். ஆனால் அவரை பொறுத்தவரையில் அவர் தம்மில் பிரகாசமானவர் என்று கூறப்படுகிறது. வேத ஞானத்தின் முழுமையான சுருக்கமே வேதாந்த சூத்திரம். அந்த வேதாந்த சூத்திரம் அதன் ஆச்சாரியராலேயே ஸ்ரீமத் பாகவதத்தில் விளக்கப்பட்டுள்ளது. எல்லா ஞானத்தையும் உண்மையாக அறிய விழைபவர்கள் ஸ்ரீமத் பாகவதம் மற்றும் பகவத்கீதையின் மூலமாக அவற்றை புரிந்து கொள்ள வேண்டும் என்று நாங்கள் இறுதியாக வேண்டிக் கொள்கிறோம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அறிமுகம் அப்படியாக முடிவடைகிறது. ஆனா நம்ம இன்னும் பவுண்டேஷன் தான் முடிஞ்சிருக்கு, இனிமேதான் ஆரம்பிக்க போறோம். ஆனா இனிமே ஈஸியா ஆயிடும் நமக்கு. என்ன நமக்கு பேஸ் தெரிஞ்சு போயிடுச்சுல எதை பத்தி நம்ம படிக்க போறோம் அப்படின்னு. ஓகே, இதுல நம்ம என்ன பார்த்தோம்னா பார்த்தோம் இல்லையா, நிறைய வேதங்களை எல்லாம் பிரித்து கொடுத்துட்டார். அதுக்கப்புறம் என்ன பண்ணாருன்னா அது இன்னும் சுருக்கமா இதுதான் பாஷ்யம் என்ன எழுதினா இது 4 பகுதிகள் இவற்றை இயற்றி பின்னர் வியாசதேவர் பண்டிதர்களுக்காக தத்துவ அறிஞர்களுக்காகவும் எல்லா வேதம் சுருக்கி என்ன வேதாந்த சூத்திரம் அதை வழங்கினார். இதுவே வேதங்களின் இறுதி. வேதாந்தம், அந்தம்னா என்னது, எண்டு. வேதங்களோட இதுக்கு மேல ஒன்னும் பிரிச்சு போடவே முடியாது. எல்லாத்தையும் பண்ணி அதையும் நான் சுருக்கமா வேதாந்த சூத்திரம் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்டிதர்களுக்கெல்லாம். இருந்தாலும் அவருக்கு ஒரு திருப்தி வரல. வியாசர் தமது ஆன்மீக குருவான நாரதரின் கட்டளையின்படி வேதாந்த சூத்திரத்தையும் எழுதினார். ஆனா என்னது, என்னினும் அவருக்கு மனசுல ஒரு திருப்தி இல்லை. ஏன்னா பாமர மக்களுக்கு இன்னும் பக்தின்னு அந்த இது வரல. அவங்களுக்கு இன்னும் கடவுளை பற்றி உள்ள ஒரு இன்ட்ரெஸ்ட் வரணும்னா அந்த மாதிரி என்னோட ஒரு கதையும் ஒரு கதையா படிச்சுன்னு போறாங்களே தவிர ஆன்மீகத்துல அவங்களுக்கு இன்னும் நாட்டம் வரலையே, என்ன பண்றது அப்படின்னு சொன்னேன். அதுக்கப்புறம் தான் இந்த பாகவதம் எழுத ஆரம்பிச்சார். அது வேற விஷயம். இங்க என்ன கொடுத்திருக்காங்க, வேதாந்த சூத்திரத்தை எழுதியும் கூட வியாசருக்கு முழுமையான திருப்தி ஏற்படவில்லை. அப்ப அவர் என்னது நாரதர்கிட்ட இதுக்கு நீங்கள் வேதாந்த சூத்திரத்திற்கு விளக்கம் வழங்குங்கள் என்று அறிவுறுத்தினார். அப்ப வேதாந்தனா என்னது, இறுதி இல்லையா, அந்தனக்க எண்டு, வேதத்தின் எண்டு, அதுதான் லாஸ்ட். இதுக்கு மேல நமக்கு ஒன்றும் படிக்கிறதுக்கு ஒண்ணும் இல்லை அந்த மாதிரி. சோ இது யாரெல்லாம் எழுதியிருக்காங்கன்னாக்க வேதம். அப்ப அந்த வேதாந்த சூத்திரம் படிச்சா எல்லாமே முழுமை பெற்று விட்டது, எல்லா வேதாந்தமும் உங்களுக்கு புரிஞ்சு கொடுத்துன்னு அர்த்தம். அப்ப அதை என்னது பகவான் என்ன, அப்ப அது என்ன, யாரை பத்தி படிக்கிறோம், கிருஷ்ணரை பத்தி தான். ஏன்னா அவர் தான் பகவத்கீதையில சொல்லியிருக்காரு, வேதாந்த கிருத் வேத விதேவ சாவம். வேதம்னா என்னது, நான் தான். ஓகே, யாரை பத்தி படிக்கிறீங்க, என்ன பத்தி தான். சரி, அதை படிச்சு இப்படி என்னத்தை அடைய போறீங்க, என்னதான் அடைய போறீங்க. ஸோ எவ்ரிவேர் இஃப் யூ சி வேதாந்தம், வேதங்கிறதும் நான் தான், வேதாந்தத்துல என்ன எழுதியிருக்கிறதும் நான் தான். அதை அறிந்து நீங்க என்ன பக்குவம் அடைந்து எங்க போறீங்க, எங்கிட்ட தான் அடைய போறீங்க. ஸோ தட் இஸ் வாட் வேதாந்த அவர் பகவான் அதில் சொல்லியிருக்கார். எனவே இறுதி லட்சியம் என்னது, கிருஷ்ணரை அடையிறது தான். நம்ம என்ன படிச்சாலும் சரி, எல்லாமே யாரிடத்துல நம்ம போய் செய்யறதுக்கு இதெல்லாம் வழிவகுக்கும் கிருஷ்ணரிடம். ஓகே, அப்ப யாரெல்லாம் எழுதியிருக்காங்க, ஆக்சுவலி இன் ஜெனரல் பார்த்தா வேதாந்தம் நம்ம சங்கராச்சாரியர் அவர் எழுதியிருக்கார். அப்ப எல்லாருக்கும் அந்த ஒரு எண்ணம் இருந்திருக்கு, அவர் தான் இதை எழுதியிருக்காரு, வேதாந்த சூத்திரம் எழுதியிருக்காரு. அப்படி இல்லை, இவங்களும் எழுதியிருக்காங்கன்னு சொல்லிட்டு இதுல போட்டிருக்கு. கோவிந்த பாஷ்யம் என்னும் ஒரு விளக்கரை உள்ளது. அது போலவே ராமானுஜாச்சாரியரும் பண்ணியிருக்கார், மாதவாச்சாரியர் எழுதியிருக்காங்க. ஆனா அது இன்னும் வெளியில பிரகடனமால. ஆனா எல்லாருக்கும் என்னது, சங்கராச்சாரியர் எழுதியிருக்கிறது ஒண்ணுதான் அவங்களுக்கு தெரிஞ்சது. பட் அது நிஜம் கிடையாது, பாக்கி எல்லாரும் எழுதியிருக்காங்க அப்படின்னு. இவை மட்டுமின்றி வியாசதேவர் தாமே ஸ்ரீமத் பாகவதத்தின் வடிவில் பக்குவமான வேதாந்த உரையும் எழுதியிருக்கார். அந்த மாதிரி ஸ்ரீமத் பாகவதம் தான் பாகவதம் அப்படிதான் உருப்பெற்றது பகவான். ஏன்னா அவர் சொல்லி இப்படி இல்ல, மக்களுக்கும் தெரியணும். இப்ப பகவானை பத்தி என்னது, ஒரு லைக்கிங் ஃபார் த லார்ட், அவருடைய இது கேட்டு, அவருடைய பாஸ்ட் டைம்ஸ் கேட்டு, அவருடைய ரூபம், அவருடைய என்ன குணம் எல்லாத்தையும் கேட்டு நமக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் அவரை ஒரு பூஜிக்கணும்னு அந்த ஒரு இது எப்போ வரும், பாகவதம் படிச்சா வரும். சோ அந்த மாதிரி வியாசதேவர் தாமே ஸ்ரீமத் பாகவதத்தின் முடிவில் பக்குவமான வேதாந்த உரையை வழங்கியுள்ளார். இது பாகவதம் வேதாந்த சுத்தத்தை ஸ்ட்ரக் ஆயிடுச்சு. ஹரே கிருஷ்ணா. ஓகே, அப்புறம் என்னது, தமிழ் பிரகாசம் ஸ்வராட்னாக்கா சுயம் சொல்றோம் இல்லையா, சுயம்பூ எல்லாம் நம்ம சொல்றோமே, அதேதான் ஸ்வராட்னு சான்ஸ்கிரிட் வேர்டு. பூர்ண உண்மை நிச்சயம் உணர்வுடையவரும் தமிழ் பிரகாசமான அவர் யாரு, பகவானே பூர்ண உண்மை, அவர் தான் சச்சித் ஆனந்தா சொல்லுமே, அந்த மாதிரி ஃபுல் உண்மையான ஒரு சத்தாவும் இருக்கார், உணர்வுடையவர், சித்துனா என்னது, ஃபுல் டோட்டலி கான்சியஸ் அப்படி இருக்காரு. அண்ட் பிரகாசமானவரும் அப்படின்னா ஆனந்தத்துடைய பிரகாசம் வெளிப்படுறது அப்படின்னு. அவர் யாரு, ஸ்வராட், பகவான் தான் ஸ்வராட். சோ நாம் பிறரிடமிருந்து அறிவை பெற்று நமது உணர்வையும் அறிவையும் வளர்த்துக் கொள்கிறோம். ஓகே, இதான் வேதாந்த சூத்திரத்தை பத்தி எல்லாம் சொல்லி இதெல்லாம் ஆச்சாரியர்கள் எழுதியிருக்காருன்னு சொல்லிட்டு இதோட நம்ம
ஃபவுண்டேஷன் ஸ்டோன் போட்டாச்சு. நாளைக்கு இல்லை, அடுத்த நாள் இது பூர்ணமதம் ஆரம்பிப்போம். ஓகே, இது வந்து நம்ம என் பண்ணிடலாம். ஒன்லி பிஃபோர் நீங்களும் போல இல்லையா, நான் வந்து ஸ்டாப் பண்ணிட்டு லைவ் ஸ்டாப் பண்ணிட்டு நம்ம வந்து இதை பத்தி கேட்கணும். கிளாஸஸ் ரூம்ல கூட எல்லாம் மாத்திட்டாங்க.